கிரேட் மாதாஜி. அசாம்ல முதல்ல இருக்கீங்க? முதல்ல சில்வாசால இருந்தேன். புரியல நீங்க சொல்றது என்ன மாதாஜி? அதான் அசாம்ல இருக்கீங்களான்னு சொன்னேன் மாதாஜி. ஆமா ஆமா, அசாம்ல. முதல்ல அவரு சார் சில்வாசால ஒர்க் இருந்தேன். பண்றாருங்களா மாதாஜி? எனக்கு மாதாஜி அங்க ஒர்க் பண்றாருங்களா சாரு? இல்ல, எனக்கு தான் மாதாஜி எய்ம்ஸ்ல கிடைச்சது. ஓஹோ, எய்ம்ஸ்ல டாக்டரா இருக்கீங்களா? நர்சிங் காலேஜ்ல அசோசியேட் ப்ரொஃபசர் மாதாஜி. ஓகே, பெரிய லெவல்ல இருக்கீங்க மாதாஜி. ஒன்னும் பெரிய நீங்க லெவல் இல்ல பாடுறது மாதாஜி. அவ்வளவு மெய் மறந்து இருக்கு எனக்கு. அந்த பிரணத்தி வாசிக்கிறது, அந்த குரல் வாய்ஸ் கணீர் கணீர்னு அது அப்படியே ஒலிச்சுக்கிட்டே இருக்குங்க மாதாஜி. ரொம்ப ஹரிபோல் பிடிக்கும். ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். உங்க பிரணத்தி ரொம்ப நல்லா இருக்கும் மாதாஜி. தேங்க்யூ இப்பதான் மாதாஜி. நீலு மாதாஜி கால் பண்ணிட்டு வந்தேன். நானு டக்குன்னு போயிட்டு அவங்க கூப்பிட்டு தான் வந்தேன். வந்துருவாங்க. அவங்க எப்படி இருக்காங்க? உடம்பு பரவாயில்லையா? புக் வந்துருச்சா அவங்களுக்கு? புக்கு வரலைங்க மாதாஜி அவங்களுக்கு இன்னும். புக்கு ம் வரல. சொன்னாங்க அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. யாரும் இது பண்றதுக்கு இல்ல. பசங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு ஆ, அவன் வந்து வக்கீலா இருக்காரு, அட்வொகேட்டா இருக்காரு. யாரு? நீலு மாதாஜியோட பையன். ஓகே ஓகே ஓகே. பெரிய பையன் அட்வொகேட்டா. ரெண்டாவது ஒரு பொண்ணு அவங்க ஆடிட்டரிங்ல இருக்காங்க. மூணாவது ஒரு பையன் பிசினஸ்ல இருக்காங்க. சூப்பர் சூப்பர். 3 பேருக்குமே கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகல மாதாஜி. ஓஹோ. இந்த மாதாஜியும் ரொம்ப வயசானவங்க தான். நல்லா 74 வயசு ஆகுதுன்னாங்க. ஏன் இன்னும் அந்த இது முடியல? அது என்னன்னு தெரியல. அவங்க யாருக்குமே அமையல. மேரேஜே அமையல. இவனுங்களும் இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன்றாங்க. அவங்கவங்க வேலை பிஸி. நல்லா படிச்சுட்டாங்க. ஏஜும் நல்லா ஆயிட்டு இருக்குது எல்லாருக்குமே. ம். அது சொல்லிட்டு இருந்தாங்க. நான் முன்ன ஒரு பிரபுவோட நம்பர் வச்சிருந்தேன். ஆனா இப்ப என்கிட்ட இல்ல. எனக்கு அவங்கள இது பண்றதுக்கு நான் நாளைக்கு அவங்களோட ப்ராப்ளத்தை முதல்ல சார்ட் அவுட் பண்ணேன். நீலு புக்கு சொல்ல மாதாஜி வந்து ஹைதராபாத் ஹைதராபாத்ல இருக்காங்க. ஓகே. நம்ம 9 o'clock ஆயிடுச்சு. நான் கூப்பிட்டுங்களா பிரணத்தி போயிட்டு? வாசிக்கிறீங்களா? சொல்லுங்க மாதாஜி. நான் நீலு மாதாஜி கால் பண்ணிட்டு வரட்டுமா இன்னொரு டைம்? வாங்க வாங்க, 9 மணி ஆச்சு. இந்த வர இருங்க. அவங்களுக்கு தெரியும் சில நேரத்துல. ஓகே ஓகே. இந்த சோஃபா மேல இருந்தது, அப்பா எடுத்து வச்சிருக்காருப்பா. இல்ல அந்த பெரிய பொம்மை எடுத்துட்டு வந்தேன் என் கூட சாப்பிடுங்க. இந்த வருஷம் ஒயிட் கலர் கவனிக்கலையம்மா. மாதாஜி வந்துடுறாங்க. அவங்களுக்கு தெரியல மாதாஜி. திருப்பியும் ஓகே. வேற யார் வந்திருக்காங்க? இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்துருவாங்க வந்துருவாங்க. நீலு மாதாஜி வந்துருவாங்க. ஓகே மாதாஜி, வரட்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च
हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगद्पदे गोपेश गोपिका कांत सप्त कांचन गौरांग राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्वषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. என் வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன கோஹோஸ்ட் பண்ணிடுங்க. பண்றேன் ப்ரோ. நான் முதல்ல ஹோஸ்டா இருக்கேனா? இருக்கீங்க. உங்களை கோஹோஸ்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்ம அந்த அட்டெண்டன்ஸ் பத்தி டிஸ்கஷன் கிளாஸோட எண்ட்ல வச்சுக்கலாமா? ஏன்னா பக்தர்கள் அப்படி வந்து 20 பேர் இருக்கணும், 9 பேர் தான் இருக்கும். 10 பேர் வந்திருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் 10 பேர் வந்திருக்காங்க. இன்னும் 4 பேர் அல்ல 5 பேர் வருவாங்க, அவ்வளவுதான். ஆமா, இன்னைக்கு நம்ம 8வது மந்திரம் பார்க்கணும் இல்லையா? யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. சபர்யகாச்சுக்ரம் அகாயம் அவர்ணம் அஸ்னாவிரம் சுத்தம் அபாவவித்தம் கவீர் மனிஷி பரிபூ ஸ்வயம்பூர் யாதா தத்யதோர்தான் வியத்தாச் சாச்வதீப்ய சமாப்யஹ. பொருளுரை: இப்படிப்பட்ட ஒருவர் மகத்தானவரும் சரீரமற்றவரும் எல்லாம் அறிந்தவரும் குறையற்றவரும் நரம்பற்றவரும் பரிசுத்தமானவரும் மாசுபடாதவரும் எல்லோருடைய விருப்பங்களையும் தொன்று தொட்டு நிறைவேற்றி வருபவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ ஞானியுமான இறைவனை அவரது உண்மை நிலையில் உணர்ந்தவராக இருத்தல் வேண்டும். நம்ம ஈஷோபனிஷத் பார்த்துட்டு வரோம். சோ முதல் பிரார்த்தனை மந்திரத்துல பகவான் பூர்ணமாக இருக்கார். அப்படி பூர்ணமானவராக இருக்கக்கூடிய அவரிடத்திலிருந்து வரக்கூடிய அனைத்துமே பூர்ணமாக இருக்கு, முழுமையாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம். முதல் மந்திரத்துல என்ன பார்த்தோம்? ஈஷாவாஷம் இதம் சர்வம். பகவான் கிட்ட இருந்துதான் எல்லாமே கிடைக்குது அப்படின்றத பார்த்தோம். அவரே கட்டுப்படுத்துபவர் அப்படின்றத பார்த்தோம். அதனால நமக்கு என்ன தேவையோ, நமக்கு ஒதுக்கப்பட்டதை மட்டும் நம்ம எடுத்துட்டு மற்றதை அனுபவிக்க முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி நமக்கு கொடுக்கப்பட்டதை மட்டுமே நாம அனுபவிக்கும் போது நீண்ட நாட்கள் வாழக்கூடிய அந்த நம்மளுடைய பல 100 ஆண்டுகள் வாழ விரும்பினா கூட அந்த பலன் கூட நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது 2வது பதத்துல. 3வது மந்திரத்துல நம்ம என்ன பண்ணோம்? நமக்கு ஒதுக்கப்பட்டதை மட்டுமே எடுத்துக்கொள்ளாம அதிகமா நினைக்கிறாங்களே அவங்கள ஆத்மனக அப்படின்னு நம்ம பாக்குறோம். இங்க ஆத்மாவை அழிக்கக்கூடியவர்கள். நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை மட்டும்தான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்படி இல்லைன்னா அது அவங்க ஆத்மாவை அழிக்கக்கூடியவர்கள். அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னாக்கா இருளாலும் அறியாமையாலும் மூழப்பட்டிருக்காங்க. ஏன்? எல்லாமே பகவானுக்கு சொந்தம். ஆனா அதுல போய் நான் எனக்கு மட்டும் இல்லை, அதை விட அதிகமாகவே நான் உபயோகப்படுத்தணும்னு பாக்குறேன். அது பகவானுடையது இல்லையா எல்லாமே. ஆனா அப்படி நான் அதுக்கு
என்னோட புரிதல் வேறமா இருக்கு. அப்ப அது வந்து அறியாமையிலால நம்ம சூழப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாத ஒருத்தவங்களா இருக்காங்க. அவங்கள மாதாஜி, வந்து என்னன்னு சொல்றாரு? மாதாஜி, ஆத்மஹன. நீங்க ஆ. சில் அவுட் மாதிரி தெரியுறீங்க. உங்க ஸ்பாட் லைட்டும் நான் போட்டேன், அப்ப கூட வந்துட்டு சரியா இல்ல. அது லைட்டிங் ஏதோ ப்ராப்ளமா இருக்கு. இஸ் இட் ஓகே பிரபு? இப்போ நவ் இட் இஸ் ஓகே. ஓகே. சோ அப்படி பகவான் ஈசாவாஸ்யம் இதம் சர்வம். சோ பகவான் வந்து முழுமையானவர். நமக்கு ஒதுக்கப்பட்டதை மட்டும்தான் நாம அனுபவிக்கணும் அப்படின்றத தவிர்த்து அதிகமான இச்சை உடையவங்க அவங்கள வந்து ஆத்மனக. சோ அவங்க வந்து பகவானை பத்தின ஞானம் இல்லாதவர்கள், அறியாமை இருள்ல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா, கடவுள் நம்பிக்கையற்ற அசுரர்களின் உலகம் எனக்கூடிய அந்த கிரகங்களை அடைகின்றார்கள் அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். 4வது மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? 4வது மந்திரத்துல பகவான் வந்து அவருடைய 4, 5வது மந்திரத்துல பகவானுடைய சக்திகளை வந்து பார்த்தோம். 3 விதமான சக்தி. என்னென்ன சக்தி? எல்லாரும் இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. புத்தகம் வச்சிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கிறோம் மாதாஜி, வச்சிருக்கிறோம். ஹரே கிருஷ்ண Yes, மாதாஜி, Mataji. பிரணாம் மாதாஜி. 4வது அந்தரங்க மந்திரம், சக்தி, 5வது மந்திரத்துல பகவானுடைய சக்தி. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க. அந்தரங்க சக்தி, நடுநிலை சக்தி, பகிரங்க சக்தி மாதாஜி. அந்தரங்க சக்தி, நடுநிலை சக்தி, பகிரங்க சக்தி அப்படின்றத பார்த்தோம். அது மட்டும் அல்லாம பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பூரணமாக இருக்கார். ஒன்னொன்னுத்துக்குள்ளும் அசையும் அசையாத உயிருள்ள உயிரற்ற அனைத்திலும் வந்து பூரணமாக பகவான் இருக்கார். அதனால 4வது மந்திரமும் அந்த 5வது மந்திரமும் அவருடைய சக்திகளை வந்து நமக்கு விளக்குகின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். 6வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? ஏகநாம் மாதாஜி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? சொல்லுங்க. ஏகநாம் மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? மாதாஜி, நான் சொல்லவா? 6வது மந்திரத்துல சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க சொல்லுங்க. கனிஷ்ட அதிகாரி கடைநிலையில் நிற்பவன், மத்தியம அதிகாரி என்னதான் சொல்லுங்க. கனிஷ்ட அதிகாரி யாரு? கடைநிலையில் நிற்பவன், கடைநிலை இருப்பவர்கள். மத்தியம அதிகாரி, அப்புறம் இன்னொன்னு வந்து உத்தம அதிகாரி. ஓகே. எதற்காக அவங்களை கடைநிலை பக்தர்கள் சொல்றோம்? கடைநிலையில இருக்கவங்கன்னு ஏன்னா அவங்க எப்ப வேணாலும் மாறிடுவாங்க. அதாவது கடவுள் மேல ஃபுல்லா நம்பிக்கை இல்லாம மாறக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இருக்கு. எல்லாவற்றையும் பரம புருஷனோட இணைத்து பார்ப்பவர்கள், எல்லா உயிர்கள்லயும் வந்து பகவானுடைய எல்லாமே வந்து பகவானுடைய அங்கம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 6வது மந்திரத்துல நம்ம பார்த்தோம். அதுலதான் இந்த 3 பிரிவுகளை பாக்குறோம் இல்லையா? சோ அப்படி 4வது 5வது மந்திரத்துல பகவானுடைய சக்திகளை பார்த்தோம். சோ எல்லாவற்றிலும் பகவான் உறைந்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம 6வது மந்திரத்துல பாக்குறோம். அதுலதான் 3 விதமான பக்தர்களை பார்த்தோம். அந்த மத்தியம அதிகாரியோட 4 குணங்கள் என்ன? மத்தியம அதிகாரியுடைய 4 குணங்கள். பக்தர்களிடம் அன்பு. முதல்ல என்ன பண்ணுவார் அவரு? பக்தர்களிடம் அன்பு. எந்த மாதிரியான பக்தர்களிடம் அன்பு? உன்னதமான பகவானிடத்திலயும் நட்பு, அந்த பகவானிடத்துல பக்தி கொண்டிருக்க தூய பக்தர்களிடத்திலயும் அன்பு, அது போல அறியாமையில இருக்காங்களே அவங்க மேல கருணை, அது போல நாத்திகமாக இருக்கக்கூடியவங்களை பார்த்து ஒரு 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 கொஞ்சம் தள்ளியே இருக்கிறது. அதனாலதான் வந்து அவங்க மத்தியம அதிகாரி அப்படின்னு பாக்குறோம். ஆனா உத்தம அதிகாரிகளுக்கு வந்து வேறுபாடே கிடையாது. அந்த இருமைகள் இல்ல. எல்லாத்தையும் பாக்குறது அனைத்தையும் வந்து பகவானுடைய ஸ்வரூபமாக பாக்குறாங்க உத்தம அதிகாரி இல்லையா? உத்தம அதிகாரி நம்மளுடைய குருமார்கள், ஆச்சாரியர்கள், அவங்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழியும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஓகே. 7வது மந்திரத்துல என்ன பார்த்தோம் கடைசி கிளாஸ்ல? விபு ஆத்மா, அணு ஆத்மா பார்த்தோம் இல்லையா? விபு ஆத்மா, அணு ஆத்மா. நம்மளுடைய பகவானுடைய குணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனாலும் வந்து என்ன அளவுல இருக்கு? மாறுபட்டு இருக்கு. பகவான் வந்து விபு ஆத்மா, அக்கண்டமானவர். நம்ம அவர்கிட்ட இருந்து இருக்கக்கூடிய ஒரு சிறு பொறி அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இப்போ வரைக்கும் ஒரு கோர்வையா வருதா? உங்களுக்கு புரியுதா அந்த எப்படி நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்திருக்கோம்ட்டு? அனுபஷ்யத்தை பார்த்தோம் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. மாதாஜி அனுபஷ்யத்தை பார்த்தோம் 7வது இதுல. அனுபட்சியத்தை. அனுபஷ்யத்தைன்னா
எல்லா சொல்லுங்க. உயிர்களுக்குள்ளயும் அதிகாரப்பூர்வமாக ஒற்றுமையா ஆஹ் ஒற்றுமையாக எஸ் பாக்குறது அதிகாரம். அதுதான். ஆமா. ஓகே. வேற வேற ஏதாவது அது மட்டும் இல்லாம அதுல வந்து அந்த அருவவாதிகளை பத்தியும் பார்த்தோம் இல்லையா? பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றவங்களை பத்தியும் பார்த்தோம். ஆனா பகவானுக்கு ரூபம் இருக்கு. நம்மளை போலவே அவரும் வந்து ஒரு நபர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி இருந்தாதான் அவருடைய அவருடைய அந்த ரூபத்தின் மேல நம்ம தியானம் செய்து முழுமையாக பக்தி தொண்டு செலுத்த முடியும் அப்படின்றதையும் பார்த்தோம். 8வது மந்திரம் வாசிச்சோம் இப்ப நம்ம. சோ 8வது மந்திரத்துல வந்து மாதாஜி என்ன? ஏழாவது மந்திரத்துல எல்லாம் சாப்பாட்டுல நின்னுட்டு ஒரே வரேன். சமமாக பாக்குறாங்க இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா, பக்தர்கள் தூய்மையான பக்தர்கள் வந்து அதாவது நம்ம அப்படியே கனெக்ட் பண்றோம். 6வது மந்திரத்துல அந்த உத்தமாதிகாரியை பார்த்தோம் இல்லையா? அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அனைத்தையும் வந்து பக்தர்கள் வந்து அனைத்தையும் வந்து பகவானுடைய ஒரு ஆன்ம அம்சம். பொறியாக பாக்குறாரு. ஜீவாத்மா வந்து பகவானுடைய ஒரு பொறி, நித்தியமானவர் பகவான். அது போல ஜீவாத்மாவும் நித்தியமானது. அந்த நிலையில அவங்க இருக்கும்போது எல்லாத்தையும் கிருஷ்ணமயமாக பார்க்கும்போது மனக்கவலையோ சோர்வோ என்பது கிடையாது. அந்த மாதிரி மாயை இல்லை அவங்களுக்கு அப்படின்றத 8வது மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படி அந்த உயர்ந்த நிலையில இருக்காரு இல்லையா அந்த உத்தம அதிகாரியை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். அப்படிப்பட்டவர் மகத்தானவர், சரீரமற்றவர், எல்லாம் அறிந்தவர், குறையற்ற. Hello, 8 minutes. மாதாஜி வாய்ஸே வரல. வாய்ஸ் வரல, கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹலோ, நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குது மாதாஜி. இப்பதான் கேக்குது. ஓகே. மாதாஜி 8வது படிக்கலாமா? ஹரே கிருஷ்ணா 8வது மாதாஜி. மந்திரம் படிச்சாச்சு. விளக்குரை பண்ணிருக்காங்க. ஏகநாம்ச மாதாஜி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஏகநாம்ச மாதாஜி படிக்காதவங்க பண்ணி படிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதனால உங்களுக்கு வாய்ஸ் பிரேக் ஆகுது, வேற ஒண்ணும் இல்ல. இல்ல நீங்க சொல்ல விரும்புறீங்களா ஏதாவது? இது வரைக்கும் இல்ல நம்ம மாதாஜி, பார்த்ததுல எனக்கு ஒன்னும் சரியா கேட்கல. நான் வெளியே போயிட்டு வரேன், ஒன்னும் சரியா கேட்கல. ஓகே. ஏதாவது ஆட் பண்ணா நான் மேபி நான் அடுத்த கிளாஸ்ல நீங்க பார்த்துட்டு வந்து ஆட் பண்ணலாம் எதனா சொல்லணும்னா. பிரபு யாரோ வாய்ஸ் கால் பண்றாங்க மாதாஜி. அந்த திருப்பி ஏன் குரூப் கால் போயிட்டே இருக்கு? மாதாஜி குரூப் கால் பண்றாங்க. வைத்தியநாதன் பிரபு குரூப் கால் வராரு. அவர் பை மிஸ்டேக் டச் ஆயிட் பண்ணிட்டாரா என்ன தெரியல. அவரை கொஞ்சம் இது பண்ண. ஆமா, நான் போய் சொல்லிட்டு வந்தேன் அவருக்கு. விளக்கு உரை வாசிக்கிறீங்களா? யாராவது வாசிங்க. வாசிக்கிட்டமா. குரூப் கால் பண்றதுனால டிஸ்டர்ப் ஆகுது. திலகவதியும் வராங்க. யாராவது வாசிக்கிறீங்களா? புக் இருக்கா? வாசிங்க. நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, நல்லாவே கேக்குது. புக் இல்ல எங்கிட்ட எல்லாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற மாதாஜி. வச்சிருக்கீங்களா? வாசிங்க ப்ரோ. பொருளுரை மட்டும் படிச்சா போதும் இல்லைங்களா? பொருளுரை. விளக்க உரை. சரி மாதாஜி. இங்கே பூர்ண புருஷோத்தம பகவானுடைய தெய்வீகமான நித்திய உருவத்தை பற்றி விளக்கம் காணப்படுகிறது. முழுமுதற் கடவுள் உருவம் இல்லாதவர் அல்லர். அவருக்கென்று சுயமான தெய்வீக உருவம் உண்டு. அந்த உருவம் ஜட உலகின் எந்த ஒரு உருவத்தையும் ஒத்திருப்பதில்லை. இவ்வுலகில் உள்ள உயிரினங்கள் உருவங்கள் ஜட இயற்கையினால் உருவான உடலை பெற்றுள்ளன. அவை ஒரு பௌதிக இயந்திரத்தை போன்று செயல்படுகின்றன. பௌதிக உடலின் கட்டமைப்பில் நரம்புகள் முதலியவற்றுடன் கூடிய இயந்திரம் போன்ற வடிவமைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளின் தெய்வீக உடலில் நரம்புகள் போன்றவை ஏதும் கிடையாது. அவர் சரீரமற்றவர் என்று இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது அவருடைய உடலுக்கும் அவருடைய ஆத்மாவிற்கும் எந்த வேற்றுமையும் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். அது மட்டுமின்றி அவர் நம்மை போன்ற இயற்கையின் சட்டங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கும்படி பலவந்தப்படுத்துவது இல்லை. ஜடத்திற்கு கட்டுப்பட்ட வாழ்வில் ஆத்மாவானது வெளிப்புற உடலில் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதா? கேட்கலைங்க மாதாஜி. கேட்கல. கால் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, மேபி அவரோட கனெக்டிவிட்டி ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ இங்க நம்ம இந்த 8வது மந்திரத்துல வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பகவானுடைய தன்மை. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா மிகவும் மகத்தானவர்,
இப்படிதான் அப்படின்ற ஒரு சரீரம் இல்லை, எல்லாம் அறிந்தவர், குறையற்றவர், நரம்பற்றவர். நமக்கு தான் வந்து உடல்கள் வந்து நரம்புகளும் தசைகளும் இரத்த நாளங்களாலும் ஆனது. ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல, ரொம்ப பரிசுத்தமானவர். எதாலையும் வந்து பகவானை வந்து மாசுபட வைக்க முடியாது. சிசுபாலன் கூட பகவானை வந்து நிறைய முறை தவறான வார்த்தைகளால கூப்பிடுறார், அவருடைய அந்த கோபம். ஆனா பகவான் அதெல்லாம் அப்பழுக்கற்றவர். எல்லோருடைய விருப்பங்களையும் தொன்று தொட்டு நிறைவேற்றி வருபவரும் தன்னிறைவு பெற்ற தத்துவ ஞானியமான இறைவனை அவரது உண்மை நிலையில் உணர்ந்தவராக இருத்தல் வேண்டும். அந்த உத்தம அதிகாரிகள் பகவானை இப்படி ஒரு ரூபத்துல அவங்க உணர்ந்தவராக இருக்க வேண்டும். இதுல இருந்து நம்ம அது மட்டும் இல்ல, நீங்க முந்தின பதம் நம்ம படிச்சதுலயும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுல வந்து அருவவாதிகளை பத்தியும் நம்ம பார்த்தோம். பகவானுக்கு ரூபம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வந்து அந்த அருவவாதிகள். ஆனா இந்த பதத்துல நமக்கு வந்து இந்த மந்திரத்துல ரொம்ப தெளிவா தெரியுது பகவானுக்கு ரூபம் இருக்கின்றது அப்படின்றது. சோ அவருடைய தன்மைகள் எல்லாம் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படித்தான் அப்படின்னு ஒரு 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 உடல்வாகவோ இல்ல இப்படித்தான் அப்படின்னு ஒரு செயல்தன்மையோ இல்லாத ஒரு தன்மை. நமக்குதான் வந்து கண் வந்து பார்க்கும், காது கேட்கும். ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. தன்னுடைய கடைக்கன் பார்வையின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தையே சிருஷ்டி பண்றாரு பகவான் அப்படின்னு பாக்குறோம். சோ இதுக்கு முந்தின இதுலயும் நம்ம என்ன பார்த்தோம், பகவான் விபு ஆத்மா, அக்கண்டமானவர். அதுல இருந்து ஒரு சிறு பொறிதான் வந்து நம்ம அந்த ஜீவாத்மாக்கள்னு பார்த்தோம். திருப்பி அதே மாதிரி இங்க திருப்பி ரெண்டு பேருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் நம்ம இங்க பாக்குறோம். பகவான் வந்து பூரணமானவர், அவர் வந்து பரமானவர், அதாவது எப்பவுமே இருக்கிறார், சச்சிதானந்த ரூபத்துல இருக்கார். சச் அப்படின்னாக்கா நித்தியமான, சித் அப்படின்னாக்கா அறிவுபூர்வமான ஞானமயமானவர், ஆனந்தம் எப்போதும் வந்து ஆனந்தமயமாக இருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்மளும் வந்து வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டே இருக்கோம். எதுக்காக ஓடிட்டு இருக்கோம்? சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக நம்ம ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா எது உண்மையான சந்தோஷம் அப்படின்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து அவரை அடைவதுதான் உண்மையான சந்தோஷம். வைகுண்ட லோகத்துல தொலைச்சதை நம்ம இந்த பௌதிக லோகத்துல வந்து தேடிட்டு இருக்கோம். அதனால அது வந்து நித்தியமானது இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இந்த பதத்துல வந்து பகவான் வந்து ரூபம் உடையவர் அப்படின்றது வந்து இங்க நமக்கு தெரியுது. அவரது தன்னிகரற்ற பரம ரூபம் உண்மையில் உள்ள இந்த வடிவத்தோடும் ஒப்பிட முடியாது. பகவானுடைய அந்த ரூபத்தை இந்த லோகத்துல இருக்க, அந்த இகலோகத்துல இருக்க எதோடையும் நம்ம ஒப்பிடவே முடியாது. அப்படி ஒரு உயர்ந்த தன்மை கொண்டவர் பகவான். சோ இங்க வந்து இங்க இருக்கிறது எல்லாமே வந்து இந்த பௌதிக லோகத்துல இருக்கிறது எல்லாமே வந்து நாமெல்லாம் பிறக்கின்றோம். பகவான் வந்து என்ன பண்றார், அவதரிக்கின்றார், அப்படியே இறங்கி வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ இந்த ஜடமான மந்திரத்தை போல இயங்குபவை நம்ம எல்லாம் எப்படி ஒரு மெஷின் மாதிரி நம்ம இயங்கி கொண்டிருக்கின்றோம். நமக்கு வந்து 2 விதமான உடல் இருக்குன்னு பார்த்தோம். என்ன 2 விதமான உடல், யார் சொல்றீங்க? ஜீவாத்மாக்கு 2 விதமான உடல். என்னென்ன உடல் சொல்லுங்க? சூக்ஷ்ம உடல், ஸ்தூல உடல். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். ஸ்தூலம் அப்படின்னா பார்க்கக்கூடியது, கான்கிரீட்டான ஒண்ணு பாக்குறோம். கை, காது, கண்ணு, மூக்கு இதெல்லாம் இருக்கு, இதை பார்த்தோன்னே இவங்கதான் தெரியுது. அதே மாதிரி சூக்ஷ்மம் அப்படின்னாக்கா சூக்ஷ்மமானது, அதுக்கு வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, கண்ணால பார்க்க முடியாத ஒன்று, அது சூக்ஷ்ம உடல். சோ இந்த ஸ்தூல உடல் எதால ஆக்கப்பட்டிருக்கு? பஞ்சபூதங்களாக. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த இதுலயே வந்து அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே இருக்கு. நமக்கு வெற்றிடம் இருக்கா? கார்டியாக் கேவிட்டி, தொராசிக் கேவிட்டி, பெரிட்டோனியல் கேவிட்டி, வெற்றிடம் இருக்கு. அது போல தசைகளால் ஆக்கப்பட்டிருக்கு. ரத்தம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சோ நமக்கு வந்து அந்த சுவாசம் எடுத்துக்கக்கூடிய விஷயங்கள். சோ இந்த உடல் வந்து ஸ்தூல உடல் வந்து பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. சூக்ஷ்ம உடல் வந்து கண்ணுக்கு தெரியாத ஒன்று, அது ஆத்மாவை சுற்றி இருக்கின்றது. அது எதால ஆக்கப்பட்டிருக்கு? மனம், புத்தி, அகங்காரம். அந்த 3 விஷயங்களால. தேங்க்யூ பிரபு. சோ மனம், புத்தி, அகங்காரத்தால ஆக்கப்பட்டிருக்கு. நான் பகவானுடைய நித்தியமான சேவகன், அவரிடத்திலிருந்து வந்த ஒரு துகள், அவருடைய சேவகன் அப்படின்றதுதான் நம்மளுடைய உண்மையான அகங்காரம். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நானும் அனுபவிப்பாளன், நானும் என்னோட குடும்பத்துக்கு தலைவன், நான் ஒரு பெரிய ஆளு அப்படின்ற ஒரு பொய்யான அகங்காரத்தால நம்ம மாட்டின்னு இருக்கோம். சோ இந்த சூக்ஷ்மமான உடல், அந்த ஆத்மா வந்து 3 லேயரால கவரப்பட்டிருக்கு. ஆனா பகவானுக்கு இந்த வேறுபாடெல்லாம் இல்லை. அவருக்கு வந்து இந்த உடலும் ஆன்மா அந்த மாதிரி வேறுபாடுலாம் கிடையாது. அவர் வந்து இந்த இயற்கையோட விதிகளுக்கு ஏற்றாறு போல உடல் அமைப்பு கொண்டு இருக்காங்க அப்படிலாம் கிடையாது. நமக்குதான் அந்த மாதிரியான உடல். நம்ம தான் வந்து குழந்தைங்கள்ல இருந்து வளர்றோம், நம்ம பாக்குறோம் இல்லையா? 6 விதமான செயல்கள். பிறக்கிறோம், வளர்றோம், இருக்கிறோம், இனப்பெருக்கம் செய்கின்றோம், கொஞ்சம் கொஞ்சமா அழியுது,
அதுக்கப்புறம் ஒரு நாள் காணாமே போயிடுது. ஆனா பகவானுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்லை அப்படின்றத பாக்குறோம். சோ ஆத்மாவானது ஜட உடல் நுண்மனம் ஆகியவற்றிலிருந்து வேறுபட்ட தன்மை உடையது. அதுதான் நம்ம வந்து பாக்குறோம், இந்த ஸ்தூல உடல் சூக்ஷ்ம உடல் அப்படின்னு. ஆனா இறைவன் இத்தகைய பாகுபடுத்தப்பட்ட ஏற்பாடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். பகவானுக்கு இந்த மாதிரியான பாகுபாடு கிடையாது. அவரது உடலுக்கும் மனதிற்கும் எவ்விதமான வேறுபாடும் இல்லை. பகவானுடைய மனசு உடல் அப்படின்லாம் பாகுபாடு எல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் முழு பூரணமானவர். அப்ப நமக்கு ஒரு கேள்வி எழலாம், அவரு பூரணம்னா இப்பதானே நம்ம படிச்சோம், பூரணத்திலிருந்து வந்த நம்மளும் பூரணம்ல நம்ம படிச்சோம், அப்புறம் எப்படி நமக்கு இந்த இது? நம்மளும் ஆத்மா வந்து நித்தியமான ஒன்று நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆத்மா வந்து நித்தியமான ஒன்று, அது வந்து எப்பவுமே இருக்கு. இப்ப இந்த உடலுக்கு உண்டான நான் இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சோ அதை வந்து பகவான் வந்து சாங்ஷன் பண்றாரு இல்லையா? அவர் வந்து இந்த மாதிரியான நம்ம மரணிக்கும் தருவாயில் என்ன நினைக்கிறோமோ அது போன்ற ஒரு உடல்வாக நமக்கு கிடைக்குது. அப்ப அப்ப நம்மளுடைய அடுத்த பிறவியை நிர்ணயம் பண்றது இந்த ஜீவாத்மா தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ நமக்குதான் வந்து உடல் வந்து மாறக்கூடிய ஒன்று. ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல அப்படின்றத பார்க்கிறோம். பிரம்ம சமீதையில் இறைவனை பற்றி இதே போன்ற வர்ணனை காணப்படுகின்றது. சச்சித்தானந்த ரூபம். பகவான் சச் நித்தியமான ஒன்று, உண்மையான ஒன்று, பூரணமான ஒன்று. சித் அறிவுமயமானவர். ஆனந்தம் எப்பொழுதும் ஆனந்தமயமாக இருக்கின்றார் பகவான் இல்லையா? சோ நம்ம வந்து பாக்குறோம், பகவானுக்கு 64 கல்யாண குணங்கள் இருக்கு. அனைத்தும் பூரணமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இருக்கின்றது. ஏன் இத்தனை அவதாரம் இருக்கும்போது நம்ம ஏன் பகவான் சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றோம் அப்படின்னா, எல்லா இதுல இருக்கிறதுலயும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சில குணங்கள் பகவான் இருக்கு. அக்சசிபிலிட்டி, ஈஸியா பகவான வந்து அடைந்து விட முடியும் பக்தர்களால. அது வந்து வேற வேற அவதாரத்துல வந்து கொஞ்சம் கடினம். நரசிம்ம அவதாரம் பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு இல்லையா? சோ ஆனா கிருஷ்ண அவதாரத்துல அப்படி இல்ல. கோபர்கள்லாம் என்னென்ன பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தோம், கோபியர்களுடைய லீலைகள். சோ அதனால பகவான் வந்து சச்சித் ஆனந்த ரூபமாக வர்ணிக்கப்படுகின்றார். பரமான இருப்பு, ஞானம், ஆனந்தம் ஆகியவற்றை அவரது நித்தியமான வடிவம் உணர்த்துகின்றது. அவருடைய ரூபம் எப்படி நித்தியமான ஒன்று நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணிக்கணும். முந்தைய மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம், பகவானுக்கு வந்து அந்த அருவவாதிகளோட தன்மையெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அதுங்க திருப்பி அதை இன்சிஸ்ட் பண்றாங்க, பகவானுக்கு ரூபம் இருக்கின்றது. யார் இந்த பகவானுக்கு ரூபம் இல்ல நினைக்கிறாங்களோ அவங்க அந்த பிரம்ம ஜோதி தான் வந்து தன்னுடைய இலக்கு நினைக்கிறாங்க இல்லையா? அந்த பிரம்ம ஜோதியும் பகவானுடைய தேஜஸ், அவருடைய உடல்ல இருந்து வந்த தேஜஸ்ல இருந்து வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவர் முற்றிலும் வேறுபட்ட தன்மையான சரீரத்தை கொண்டவர் என்பதே வேத இலக்கியங்கள் மிக தெளிவாக கூறுகின்றன. இதை நம்ம படிக்கிறது மூலமாக என்ன தெரிகின்றது அப்படின்னா, பகவான் வேறு, ஜீவாத்மா வேறு. நம்ம கிட்ட பகவான் இடத்துல இருக்கக்கூடிய குணங்கள் இருந்தாலும் அது முழுமையாக அல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சில சமயங்களில் அவர் உருவிலி என்றும் வர்ணிக்கப்படுகின்றார், உருவமற்றவர் என்று. உருவிலினா உருவம் இல்லாதவர். அவர் நம்மை போன்றே புறக்கண்களால் காணக்கூடிய சரீரத்தை கொண்டவர் அல்ல என்பதே இதன் உட்பொருள். நம்மள மாதிரி உடல் கிடையாது. இறைவன் தன் சரீரத்தின் எந்த ஒரு பகுதியையும் எவ்வகையிலும் பயன்படுத்தி கூடியவர் என்று பிரம்ம சமயத்தில் கூறப்பட்டுள்ளது. நம்ம பார்த்தோம் அதுதான். சோ பகவானுடைய அந்த கடைக்கன் பார்வையின் மூலமாக சிருஷ்டி நடக்குது. தன் சரீரத்தின் ஒரு பகுதியால் மற்ற புலன்களின் பணிகளையும் மேற்கொள்ள செய்யக்கூடியவர் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அதை நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ நமக்குதான் வந்து கண் பாக்குறது, காது கேக்குது, கால் நடக்குது, கை செயல்களை செய்யுது. ஆனா பகவானுக்கு அப்படி அல்ல. இறைவன் தன் கைகளால் நடக்கக்கூடியவர், கால்களால் கையை போல் எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர், கைகளாலும் கால்களாலும் பார்க்கக்கூடியவர், கண்களால் உண்ணக்கூடியவர். பகவானுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் பண்றோம். சோ அவர் பார்வையின் மூலமாக அதை எடுத்துக்கிறார். இறைவன் நம்மை போல கைகளும் கால்களும் கொண்டவர் அல்ல என்றாலும் அவருக்கு வேறு வகையான கைகளும் கால்களும் இருப்பதால் அவர் நமது காணிக்கைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும். சோ தூய்மையான பக்தியோட நம்ம கொடுக்கறத பகவான் ஏற்றுக்கொள்கின்றார். நம் எல்லோரையும் விட வேகமாக ஓட முடியும் என்றும் ஸ்ருதி மந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த 8வது மந்திரத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள சுக்ரம் போன்ற சொற்கள் இக்கருத்துக்களை உறுதிப்படுத்துகின்றன. சுக்ரம் அப்படின்னா என்ன? யாரு புத்தகம் வச்சிருக்கீங்க பார்த்து சொல்லுங்க. சுக்ரம்னா என்ன? சர்வசக்திமான். பிரபு கனெக்டிவிட்டி கரெக்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு? வாசிக்கிறீங்களா? அடுத்த பதம் வாசிங்க. பேராகிராஃப் படிக்கிற மத்தஜி. ஹரே கிருஷ்ணா. 7வது மந்திரத்தில் உள்ள கூற்றிற்கேற்ப பகவானை உணர்ந்துள்ள அதிகாரம் பெற்ற ஆச்சாரியர்களால் கோயில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பகவானுடைய வழிபடத்தக்க உருவமானது
அதாவது அர்ச்சா விக்கிரகமானது பகவானுடைய உண்மையான உருவத்திலிருந்து வேறுபட்டது அல்ல. பகவானுடைய மூல ரூபம் ஸ்ரீகிருஷ்ணரே. அந்த ஸ்ரீகிருஷ்ணர் தம்மை பலதேவர், ராமர், நரசிம்மர், வராகர் முதலிய எண்ணற்ற உருவங்களில் விரிவுபடுத்திக் கொள்கிறார். இவ்வெல்லா உருவங்களும் ஒரே முழுமுதற் கடவுளே. அதுபோலவே கோயில்களில் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகமும் பகவானுடைய விரிவங்க உருவமே. அர்ச்சா விக்கிரகத்தை வழிபடுவதன் மூலமாக ஒருவனால் உடனடியாக பகவானை அணுக முடியும். அவரால் தமது சர்வ வல்லமை கொண்ட சக்தியினால் பக்தனின் சேவையை ஏற்க முடியும். பகவானுடைய அர்ச்சா விக்கிரகங்கள் புனிதமான குருமார்களான ஆச்சாரியர்களின் வேண்டுகோளின்படி அவதரிக்கின்றனர். பகவானுடைய சர்வ வல்லமை கொண்ட திறனால் அர்ச்சா விக்கிரகங்களும் அவருடைய மூல உருவத்தைப் போலவே செயல்படுகின்றன. ஸ்ரீ ஈசோபனிஷத் அல்லது இதர ஸ்ருதி மந்திரங்களின் அறிவை பெறாத முட்டாள் மனிதர்கள் தூய பக்தர்களால் வழிபடப்படும் அர்ச்சா விக்கிரகங்கள் ஜட பொருட்களால் உருவாக்கப்பட்டவை என நினைக்கின்றனர். முட்டாள் மக்கள் அல்லது கனிஷ்ட அதிகாரிகளின் பக்குவமற்ற கண்கள் இந்த உருவத்தை பௌதிகமானதாக பார்க்கலாம். ஆயினும் சர்வ சக்தியையும் சர்வ ஞானத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ள பகவானால் தன்னுடைய விருப்பத்தின்படி ஜடத்தை ஆன்மீகமாகவும் ஆன்மீகத்தை ஜடமாகவும் மாற்ற முடியும் என்பதை அத்தகைய மனிதர்கள் அறிவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம், கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். இதெல்லாமே மற்ற அவதாரம் எல்லாமே பகவானுடைய அம்சமோ அல்லது அம்சத்தின் அம்சமோ அப்படின்னு தான் பாக்குறோம் இல்லையா? சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே மூல முழுமுதற் கடவுள். சர்வ காரணத்துக்கும் யாரு மூலம்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த அறிவற்ற மக்கள் என்ன நினைக்கிறாங்க? இந்த அர்ச்சா விக்கிரகம் அர்ச்சா விக்கிரகம்னா என்ன? நாம பகவானுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது இந்த அர்ச்சா விக்கிரகத்துக்கு மூலமாக நம்ம கொடுக்கறத பகவான் அப்படியே சுவீகரித்துக் கொள்கின்றார், ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். ஆனா மூடர்கள் என்ன நினைக்கிறாங்க? பகவான் இந்த இதோ ஒரு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய பொருட்களின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு சிலை அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சுக்கிறாங்க. அது தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரபு எல்லா வல்லமையும் எல்லா அறிவையும் பெற்றவராகையால் ஜடப்பொருளை அவரால் எதை வேணா செய்ய முடியும். ஆன்மீகத்தை பௌதிகமாகவோ அல்லது பௌதிகத்தை ஆன்மீகமாகவோ மாற்ற முடியும் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவானுடைய பக்தர்கள் ஆச்சாரியர்களும் விஷ்ணு தூதர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். ஏன் அப்படின்னா பக்தர்களை எல்லா மக்களை பக்தர்களாக மாற்றுவதற்கு எப்படி மாற்றுகின்றார்கள்? இந்த பக்தி மார்க்கத்தின் மூலமாக நாம சங்கீர்த்தனம், பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் எங்கெல்லாம் நடக்குதோ அதெல்லாமே வைகுண்டம் விருந்தாவனம் அப்படின்ற பகவான். அந்த இடத்துல நான் முழுமையாக வீற்றிருக்கின்றேன். எவனொருவன் தூய பக்தியின் மூலமாக என்னுடைய நாம ரூப குண லீலைகளை பாடுகின்றார்களோ அங்கே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு நாரத ரிஷி கிட்ட இல்லையா? சோ பகவானுடைய பக்தர்களின் மூலமாக ஈவன் இந்த பௌதிகமான விஷயங்கள் கூட ஆன்மீகமாக மாறக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருக்கு சாத்தியம் இல்லாதது என்றது எதுவுமே கிடையாது. இப்ப பிரபு சொன்னது போல பகவான் சக்திமான். எண்ணற்ற சக்திகளை பார்த்தோம், அந்த சக்திகளோட உறைவிடமாக பகவான் இருக்கார். அடுத்த பேராகிராஃப் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பகவான் மனிதனை போன்ற வடிவில் இவ்வுலகிற்கு இறங்கி வருவதால் அவரின் சரீரம் பௌதிகமானது என்று சில அறிவற்ற மனிதர்கள் எண்ணுகின்றனர். இவர்களின் இழிநிலைக்காக பகவான் பகவத்கீதையில் வருத்தம் தெரிவிக்கிறார். பகவத்கீதை 9வது அத்தியாயம் 11-12 இவர்களை போன்ற அறிவிலிகள் பிரபுவின் சர்வ வல்லமையை உணர மாட்டாதவர்கள், மனதால் யூகித்து காண முயல்பவர்களுக்கு அவர் தோன்றுவதில்லை. உயிரினங்களின் இந்த இழிநிலைக்கு அவர்கள் இறைவனுடனான தம் உறவை மறைந்திருப்பதுவே காரணம். நம்ம பகவானுடைய துகள்னா நம்ம ஏன் இந்த பௌதிக லோகத்துல இப்படி கஷ்டப்பட்டு இருக்கோம்? இந்த பிரைமரி செகண்டரி மிஸ்டரிஸ்னால நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிறிதளவான சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தினதுனால நம்ம இங்க கஷ்டப்பட்டு இருக்கோம். அதுவும் நம்ம விருப்பப்பட்டதுனால பகவான் இந்த லோகத்தை நமக்கு அமைச்சு கொடுத்திருக்காரு இல்லையா? சோ பகவானுக்கும் பக்தர்களுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. சோ பகவான் சர்வ வல்லமை படைத்தவர். அவரை புரிந்து கொள்ளாதவர்கள், மனதால யூகிக்க முயல்றவங்க பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு அபக்தர்களுக்கு பகவான் தோன்றுவதே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பகவான் கூட்ட இருக்கக்கூடிய அந்த உறவை மறந்திருக்கிறதுனால இந்த பௌதிகத்துல இருக்கோம். உயிரினங்களின் இந்த இழிநிலைக்கு அவர்கள் இறைவனுடனான தம் உறவை மறந்திருப்பதே காரணம். என்ன இழிவு நிலை? பகவானுடைய சர்வ வல்லமையை நமக்கு புரிஞ்சுக்க முடியல, பகவானுடைய தன்மையை நம்மளால புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க பிரபு.
இந்த மந்திரத்திலும் பல்வேறு இதர வேத மந்திரங்களிலும் நினைவிற்கெட்டாத காலந்தொட்டு உயிர்வாளிகளுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பகவானே வழங்கி வருகிறார் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உயிர்வாளி ஏதேனும் ஒன்றை விரும்புகிறான். அவனது அந்த விருப்பத்தை அவனுடைய தகுதி நிலைக்கு ஏற்றாற்போல் பகவான் பூர்த்தி செய்கிறார். ஒருவன் உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக பதவியேற்க விரும்பினால் அவன் அதற்கு தேவையான தகுதிகளை பெற வேண்டும் என்பது மட்டுமின்றி உயர் நீதிமன்ற நீதிபதி என்னும் பதவியை வழங்கத்தக்க அதிகாரியின் அனுமதியையும் அவன் பெற்றாக வேண்டும். பதவியை பெறுவதற்கு தகுதிகள் மட்டும் போதுமானவை அல்ல. அப்பதவியானது ஏதேனும் ஒரு உயர்ந்த அதிகாரியினால் வழங்கப்பட வேண்டியது அவசியம். அதுபோலவே உயிர்வாளிகளின் தகுதிகளுக்கேற்ப பகவான் அவர்களுக்கு இன்பம் அளிக்கின்றார். அதே சமயத்தில் அந்த நன்மைகளை பெறுவதற்கு நல்ல தகுதிகள் மட்டுமே போதுமானவை அல்ல, பகவானுடைய கருணையும் தேவைப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, பிரணாம் பிரபு. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம்? இறைவன் உயிர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி வருகிறார் என்று இந்த மந்திரமும் மற்ற பல வேத மந்திரங்களும் தெளிவாக எடுத்துரைக்கின்றது. ஏன்னா அவர் தான் நமக்கு அனைத்தையும் சாங்ஷன் பண்ணக்கூடியவர் இல்லையா? சோ பகவான் நம்ம என்ன நினைக்கிறோமோ, பகவத்கீதையில என்ன பார்த்தோம்? யார் ஒருவர் பகவானிடத்துல பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டுமல்ல, அந்த பக்தனுக்கு பௌதிகமான விஷயங்களை தனியா கேட்கணும்ன்ற அவசியமே கிடையாது. எப்ப ஆன்மீக பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்களுக்கு அதுவும் கிடைக்குது. அப்படி இல்லையா, வெறும் பௌதிகமான விஷயங்களை என்ன நினைச்சு கேட்கிறாங்களோ அதை அவரு கொடுக்கின்றார். நம்ம பார்த்தோம் இந்த என்ன அது பௌதிகமான விஷயத்த கேட்கக்கூடிய பக்தர்கள் அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா தேவர்களின் மூலமாக தேவதேவியர்களோட வழிபாடு. அவர் சொல்றாரு இல்லையா, நானே பூரணமானவன், நானே முழுமுதற் கடவுள்ன்றாரு. அப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு, அப்ப ஏன் இந்த தேவதேவியர்களோட வழிபாடு இருக்கு? 3 குணத்துக்கு ஏற்றாற் போல அவங்க எப்படி இது பண்றாங்க அப்படின் போது அதுக்கு அவர் சொல்றார், எல்லாமே நமக்கு இன்ஸ்டன்டா வேணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு பகவான் இடத்துல கேட்கும் போது அவர் என்ன பண்றார்? ரொம்ப கருணையோட எது நித்தியமான ஒன்றோ அதை நமக்கு அளிக்கின்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த பௌதிகமான இச்சைகளை கேட்கிறோம். அதையும் அவர் அங்க சாங்ஷன் பண்றாருன்றத பார்க்கலாம். எதை வேண்டும் என்று விழைகின்றானோ அதை பகவான் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல வழங்குகின்றார் அப்படின்றது. இங்க என்ன அனாலஜி கொடுக்கப்பட்டிருக்கு? ஒப்புமை. உயர் நீதிமன்ற நீதிபதியாக ஒருத்தர் வரணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு அதுக்குண்டான தகுதிகளை கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க படிக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த அதிகாரமும் அந்த பொறுப்பும் கிடைக்கும். அது போல இந்த பகவான் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, உயிர்களுக்கு அவரவர்களின் தகுதிகளுக்கு ஏற்ப பலன்களை அவர் அளிக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை எப்படி செயல்படுத்துறார் அப்படின்னா, கர்ம வினைகளின் மூலமாக நம்மளுடைய முன் ஜென்ம கர்மம் பிளஸ் இந்த ஜென்மத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கு ஏற்றாறு போல நமக்கு பலன்கள் கிடைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. இன்னும் தெளிவா சைத்தன்ய சரிதாமிரத்துல பாத்தீங்கன்னா, தூய பக்தர்கள் பகவான் இடத்துல பௌதிகமா எதையும் கேட்க மாட்டாங்க. அப்படி பௌதிகமான விஷயங்களை கேட்கறாங்க அப்படின்னா அவங்கதான் முட்டாள்தனமாக கேட்கறாங்கன்னா பகவான் அதை கொடுக்க மாட்டார். சோ எது நித்தியமான ஒன்றோ அந்த பக்தி தொண்டை பூர்ணமாக பகவான் இடத்துல சரணாகதி பண்றவங்களுக்கு கொடுக்கிறார். 4 விதமான மக்கள் பகவான் இடத்துல சரணாகதி பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல பக்தர்கள் வருவதில்லை. சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, அவங்க மக்கள் என்ன கேட்கிறாங்களோ ஜீவாத்மா அதை சாங்ஷன் பண்றாரு. அடுத்த பேராகிராஃப் வாசிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. பொதுவாக பகவானிடம் எந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்பதையோ எந்த பதவியை விரும்ப வேண்டும் என்பதையோ ஜீவன் அறிவதில்லை. இருப்பினும் ஜீவன் தன்னுடைய சொரூபத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது அவன் பகவானுக்கு தெய்வீக அன்பு தொண்டாற்றும் பொருட்டு அவருடைய தெய்வீக சங்கத்தில் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறான். துரதிருஷ்டவசமாக ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் உள்ள ஜீவன்களோ பல்வேறு இதர பொருட்களை வேண்டுகின்றனர். அவர்கள் பகுக்கப்பட்ட அல்லது சிதறடிக்கப்பட்ட புத்தியை கொண்டவர்களாக பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஆன்மீக புத்தி ஒருமுகப்படுத்தப்பட்டது, ஆனால் பௌதிக புத்தி பல கிளைகளை கொண்டது. பகிரங்க சக்தியின் தற்காலிக அழகினால் மயக்கமுற்றவர்கள் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் வாழ்வின் உண்மையான இலக்கை மறந்து விடுகின்றனர் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த மறதியினால் வாழ்வின் பிரச்சனைகளை மனிதன் தனது பல்வேறு திட்டங்களாலும் ஏற்பாடுகளாலும் சரி செய்ய முயல்கிறான். ஆனால் இது ஏற்கனவே மெல்வதையோ போன்றதாகும்.
இருப்பினும் பகவான் மிகவும் கருணை உடையவராக இருப்பதால் மறதியில் உள்ள ஜீவன் அவ்வழியில் தடையின்றி தொடர்வதற்கு அனுமதிக்கின்றார். எனவே ஈசோனுபதத்தின் இந்த மந்திரம் யதா தத் யத என்னும் மிகவும் பொருத்தமான சொல்லை பயன்படுத்தி பகவான் ஜீவன்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல வேண்டியதை வழங்குகிறார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. உயிர்வாளி நரகத்திற்குள் செல்ல விரும்பினால் அவன் தடையின்றி அங்கு செல்வதற்கு பகவான் அனுமதிக்கின்றார். மேலும் அவன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்ப செல்ல விரும்பினால் பகவான் அவனுக்கு உதவி செய்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. சங்கரன் பிரபு, உங்களுக்கு நான் அதை ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க இது பண்றதா இருந்தா பாருங்க. நான் மறந்துட்டேன் பிரபு, சாரி, உங்களுக்கு அனுப்ப முடியல, மறந்துட்டேன். சோ இந்த ஜீவாத்மாக்கு பகவான் இடத்துல என்ன கேட்கணும் என்ன கேட்க கூடாது என்றது தெரியல. ஒரு பெரிய செல்வந்தர்கிட்ட போயிட்டு ரொம்ப சாதாரணமாக ஏதாவது ஒரு யாசகம் கேட்டா எப்படி ஒரு அபத்தமோ அது போல பகவான் சர்வ வல்லமை படைத்தவர். அவரிடத்துல நம்மளுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கணும் அப்படின்னா, எப்பொழுதும் அவருக்கு பக்தி தொண்டு செய்து கொண்டு அவரை எப்படி திருப்திப்படுத்தணும் அப்படின்றது இருக்கணுமே தவிர்த்து இந்த பௌதிகமான விஷயங்கள், ஏன்னா இதெல்லாம் நித்தியமா இல்ல, அதெல்லாம் அழியக்கூடிய தன்மை உடையது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு நிரந்தரமான ஒன்று. சோ அந்த தூய்மையான விஷயத்த நம்ம பிரார்த்தனை பண்ணணும். ஒருவன் தன் அமைப்பின் உண்மை நிலையை அறியும் போது அவன் வேண்டுவதெல்லாம் இறைவனோடு பரமான நிலையில் இணைந்து அவருக்கு உன்னதமான பக்தி தொண்டாற்றும் வாய்ப்பு பெற வேண்டும் என்பதே அதுதான். சோ பகவான் இடத்துல பக்தி தொண்டு பண்ணணும். அதுதான் நிரந்தரமான ஒன்று. நம்ம ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், அந்த பக்தி தொண்டின் மூலமாக நாம கர்ம வினைகள்ல பந்தப்பட மாட்டோம். சோ அதுதான் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், துரதிருஷ்டவசமாக இந்த பௌதிகமான விஷயங்கள்லயே நம்ம மீண்டும் மீண்டும் வசதிகளை கேட்கிறோம். அதன் விளைவு நாம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்படி பௌதிகமான விஷயத்துல பகவானிடத்துல வேண்டுறோம் இல்லையா, அதோட மனப்பாங்கு எப்படிப்பட்டது, பிளவு கொண்டது, அது விரிசல் கண்டது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கேங்க. சோ ஆன்மீக அறிவு ஒரு முகமானது, ஆனால் மண்ணுலக அறிவு பல முனைகளை பிளவுபட்டது. புறசக்தியின் தற்காலிக சௌந்தரியங்களால் கவரப்பட்டு வாழ்வின் உண்மையான நோக்கம் இறைநிலையை மீண்டும் சென்றடைவதென்பதையே மறந்து விடுகின்றோம். நம்மளுடைய அந்த உண்மையான நிலை என்ன, பகவானுடைய அந்த நிரந்தரமான லோகத்தில் சென்று அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும். இல்லைனாலும் நம்ம இந்த பௌதீக லோகத்துல யாருக்கோ ஒரு சேவை பண்ணிட்டுதான் இருக்கோம் இல்லையா. வீட்டுல ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ இல்ல குழந்தைகளுக்காகவோ ஏதோ ஒரு சேவை பண்ணிட்டே இருக்கோம். ஆனா இதெல்லாம் நிரந்தரம் இல்லாத ஒன்று. நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டு கஷ்டப்படுத்தாம நம்மள மேல கொண்டு போயிடும். சோ இங்க பக்தி தொண்டு என்பது மிக முக்கியமான ஒன்று, அது நிரந்தரமான ஒன்று அப்படின்னு பாக்குறோம். ஆனா மற்ற அனைத்து விஷயங்களுமே நிரந்தரமற்றது. பௌதிகமான விஷயத்துல நம்ம என்ன கேட்கிறோமோ அது எல்லாமே நிரந்தரமற்றது. இதெல்லாம் நிறைய பல முகங்களை கொண்டது. ஆனா அந்த ஆன்மீகமயமான வேண்டுதல் நமக்கு ஒரு முகமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சோ இந்த புறசக்தி என்ன, இது புறசக்தி பிரபு சொன்னார் இல்லையா, 3 விதமான சக்திகள் இருக்கு பகவானுக்கு. புறசக்தி, மத்திய சக்தி, அதுக்கப்புறம் அந்தரங்க சக்தி. இந்த புறசக்தியோட கவர்ச்சியில நம்ம அழகுல கவரப்பட்டிருக்கோம். அது நிரந்தரமற்ற ஒன்று. வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் இங்க என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, இறைநிலையை மீண்டும் சென்றடைவது. அதை நம்ம மறந்திருக்கோம். சோ அந்த இறைநிலைக்கு மீண்டும் செல்ல வேண்டும். இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சோ பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். ஆனா இதை மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம், பௌதிகமாக நிறைய விஷயங்களை திட்டமிட்டுட்டே இருக்கோம். அதை எப்படியாவது அடையணும் முயற்சி பண்றோம். ஆனா அது நிரந்தரமற்ற ஒன்று. இது எப்படிப்பட்டது அப்படின்னா, எப்படி ஒரு ஒட்டகம் பாலைவனத்துல இருக்கு. அப்போ அது என்ன பண்ணுது, ஒரு முள் செடியை பார்த்து அதை மென்னு விழுங்கும் போது அது நினைச்சிட்டு இருக்கு அதுல இருந்து ஏதோ அதுக்கு அந்த தாகத்தை தணிக்கக்கூடிய நீர் இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த முள்ளை சாப்பிடுறதுனால அதுக்கே என்ன அந்த அதோட ரத்தமே அதுக்கு அந்த தாகத்துக்கு ஏற்ற நீர் போல இருக்கு. அது மீண்டும் மீண்டும் அதையே ஆசை போட்டுட்டே இருக்கு. அது போல எப்படி ஒரு பசு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி ஆசைப்படுமோ, அது போல நம்ம என்ன பண்றோம், அந்த பௌதீக லோகத்துல மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சி கர்ம வினை இதுலயே நம்ம மீண்டும் மீண்டும் ஆட்கொண்டு படுகின்றோம். இது மென்றதையே மீண்டும் மீண்டும் மென்பதற்கு சமம் அப்படின்னு போடப்பட்டிருக்கேங்க. சோ இறைவன் தம் கருணையால் மறதி குணம் படைத்த உயிர் வாழி தன் போக்கில் செல்வத்தை தடை செய்யாமல் அனுமதிக்கின்றார். அவங்க நினைக்கிறத பகவான் சாங்ஷன் பண்றார்.
எத்தனையோ கோடி ஜென்மங்கள்ல செய்த பலன் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், இப்ப பகவானுடைய இந்த பக்தி தொண்டை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். சோ அதுல வந்து மீண்டும் முன்னேறி செல்ல வேண்டும். இல்லைன்னா இந்த பௌதிகமான விஷயத்துல நாம ஆட்கொள்ளப்பட்டு விடுவோம். நரகத்துக்கு செல்ல விரும்பினாலும் குறுக்கிடாமல் அவனை போக விடுகின்றார். நம்ம இந்த ஜீவாத்மா நரகத்துக்கு போகணும்னு நினைச்சாலும் அவர் வந்து குறுக்கிடாமல் அதனை விடுகின்றார். எப்படி? நம்ம இந்த மாதிரி 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு இல்லையா? தகாத பாலுறவு கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் மது இருக்கக்கூடாது, சூது இருக்கக்கூடாது. ஆனா நான் அதையே மீண்டும் மீண்டும் செய்வேன் அப்படின்னா அப்ப அதுக்கும் அவர் சாங்ஷன் பண்றாரு. இதுதான் நரகம். நரகம்னா அந்த நரகலோகம் இல்ல. இது கண்டிப்பா நம்மள வந்து நரகத்துக்கு தான் கொண்டு செல்லும் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். தடை செய்யாம அனுமதிக்கின்றார். அவன் வீடு திரும்ப, அதாவது இறைவனை அடைய விரும்பினால் கை கொடுத்து, அதே சமயத்துல இந்த நம்ம பகவான் எடுத்து அடையணும் அப்படின்னா அதற்கும் வந்து உதவுகின்றார். சோ நம்ம எங்க போகணும்ன்றத நிர்ணயம் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. இறைவன் இந்த மந்திரத்தில் பரிபூ, அதாவது மகோ உன்னதமானவன், உன்னதமானவர் இல்ல, அதை விட உயர்ந்தவர் அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்றார். பரிபூ. ஒரு மந்திரத்திலையும் ஒரு விஷயங்கள் நம்ம பாக்குறோம். அவருக்கு இணையானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே இல்லை. நம்ம அடிக்கடி இந்த விஷயத்த பாக்குறோம். பகவானுக்கு ஈடு இணையற்றவர்கள் பகவான் ஈடு இணையற்றவர். அவருக்கு இணை யாரும் இல்லை, அவருக்கு விட உயர்ந்தவர்களும் யாரும் இல்லை. மற்றவர்கள் எல்லாம் அவரிடம் யாசிப்பவர்கள் என்று சொல்லப்படுகின்றார். அவரே ரிஷிகேஷர், உயர்ந்தவர். உயிரினங்கள் விரும்பினவற்றை இறைவன் அளிக்கின்றார். நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன ஆசைப்படுறோமோ அவரிடத்துல அத பகவான் சாங்ஷன் பண்றார். அவை வல்லமையில் இறைவனுக்கு சமமானவர்களாகவோ அல்லது வல்லமை படைத்தவர்களாகவோ இருந்தால் அவர்கள் முக்தி பெறுவதற்காக கூட இறைவனிடம் யாசிக்கும் தேவை இருக்காது. சோ பகவான் வந்து நம்ம பார்த்தோம், கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் 13வது அத்தியாயத்துல பார்த்தோம். சோ அவரே வந்து நமக்கு வந்து ஒரு கஷேத்திரஜ்ஞனாக இருந்து நம்ம நினைக்கிறத வந்து சாங்ஷன் பண்றார். உண்மையான முக்தி நிலை மீண்டும் இறைவனை சென்றடைவதே. நம்மளுடைய அந்த 5 விதமான முக்தி நிலை இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து பக்தர்கள், தூய பக்தர்கள் அதை விரும்புவதே கிடையாது. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும். நரகலோகத்துல கிடைத்தாலும் பரவாயில்ல, விமுக்தியை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க, முக்தி அல்ல. அருவவாதிகள் கருதும் முக்தி நிலை ஒரு கட்டுக்கதை. அருவவாதிகள் சொல்றாங்களே அது வந்து ஒரு கட்டுக்கதை. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பகவானோட தன்மையில இருக்குது, அவரோட அதே மாதிரியான லோகத்துல, உயர்ந்த லோகத்துல இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய 5 விஷயங்கள் இருக்கு. சோ அதெல்லாம் வந்து கட்டுக்கதை. ஆன்மீக புலன்களை பெற்று ஆதார நிலையை உணரும் வரை பௌதிக நலன்களுக்காக யாசிக்கும் நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கும். சோ அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பகவானுக்கு ரூபம் கிடையாது. அங்க ஒரு பிரம்ம ஜோதி இருக்கு, அதுல வந்து இரண்டரை கலந்துட வேண்டும். சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அருவவாதிகளுமே கூட அவர்களோட முக்திக்கும் நானே வழிவகுக்கிறேன்னு சொல்றாரு பகவான். பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அவங்களும் அடுத்த இதுல என்ன பண்றாங்க, பக்தனாக பிறந்து பக்தி தொண்டு செய்து பகவான் அடையறாங்க. சோ அந்த அருவவாதிகள் மேலையும் பகவான் கருணையோடு இருக்காரு, ஞானிகள் யோகிகள் இடத்திலும். உன்னதமான பிரபுவான இறைவன் ஒருவரே தன்னிறைவு பெற்றவர். பகவான் ஆத்மராமர். அவருக்கு வந்து இதெல்லாம் செஞ்சுதான் வந்து அவங்களை திருப்திப்படுத்தணும் கிடையாது. 16,108 மனைவிகள். எப்படி அவருக்கு 16,108 மனைவிகள் வந்தாங்க? அந்த அசுரன் வந்து 16,100 இளவரசிகளை வந்து கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் வச்சுட்டாரு. அவங்கள இந்த கலிகாலத்துல 5000 வருடங்களுக்கு அப்புறம் இப்ப இருக்கிற கலிகாலத்திலே நம்ம வந்து ஒரு பெண்கள் ஒரு இதுல இருந்து போயிட்டாங்க, வீட்டுல இருந்து போயிட்டாங்க அப்படின்னா என்னென்னோ பேசுறாங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி இருக்கும்? சோ அவங்க எல்லாருமே வந்து கிருஷ்ணனிடத்துல வந்து ரொம்ப ஸ்ரத்தையோடு வேண்டுறாங்க. அப்ப அவங்கள வந்து பகவான் என்ன பண்றாரு, ரட்சிக்கிறார். அப்படிதான் அவருக்கு வந்து 16,108 மனைவிகள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அப்ப எல்லாருமே ஈக்குவலா அவர் வந்து பாக்குறாரு. துவாரகால வந்து அத்தனை பேருக்கும் வந்து அரண்மனை கட்டி அனைவரையுமே வந்து அந்த மனைவி ஸ்தானத்துல வச்சு இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா பகவான் சர்வ வல்லமை படைத்தவர், ஆத்மராமர். அவரை நம்ம கொடுக்கக்கூடிய பக்தி தொண்டாலேயோ இல்ல நாம கொடுக்கக்கூடிய சேவையாலேயோ திருப்திப்படுத்தணும் நம்ம கொஞ்சம் நினைச்சோம்னா நம்ம அழிவை நோக்கி போகின்றோம்ன்றதை நம்ம பார்க்கலாம். சோ பகவான் தன்னிறைவு பெற்றவர். கிருஷ்ண பரமாத்மா இவ்வுலகில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய போது தனது பல்வேறான லீலைகள் மூலம் புருஷோத்தமரான கடவுளாக தம் பூரண வியக்கத்துவத்தை வெளிப்படுத்தினார். உண்மைதான் இல்லையா? தனது சுண்டு விரலால, அதுவும் இடது கை சுண்டு விரலால கோவர்தனகிரியவே வந்து குடையாக வச்சிருந்தார் இல்லையா? சோ குழந்தை பருவத்தில் பலம் பொருந்திய பல அரக்கர்களை கொன்றார். எத்தனை பேர் வந்தாங்க? பூத்தனா முதல் கொலை அதுதான் இல்லையா? அத்தனை பேரை வந்து பகவான் கொன்றார். இதற்கான வல்லமை அவர் எவ்விதமான புற முயற்சிகளாலும் அடையவில்லை. பகவான் ஆத்மராமர்.
கோவர்த்தனகிரியை தூக்கி பிடிப்பதற்காக அவர் பளு தூக்கும் பயிற்சியை மேற்கொள்ளவில்லை, இல்லையா? சமூக எதிர்ப்புகள், கட்டுப்பாடுகள் எதுமின்றி அவர் கோபிகளோடு நடனம் புரிந்தார். ஓகே, சோ இந்த நிலை இந்த இந்த 10வது ஸ்கந்தம் ஸ்ரீமத் பாகவதத்துல அத 10வது ஸ்கந்தம் படிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி இருக்கிறது அத்தனையும் படிச்சு ஒரு உயர்ந்த நிலையில இருந்தாதான் இதை புரிந்து கொள்ள முடியும். கோபி நடனம் அப்படின்னாக்கா அனைத்து ஏஜ் குரூப்ல இருக்கவங்களும் இருக்காங்க. பகவான் அப்ப சிறு வயது குழந்தை. சோ இந்த சமூக எதிர்ப்புகள், கட்டுப்பாடுகள் எதுவுமே அவரை ஒன்னும் செய்யல. சோ அப்படி ரொம்ப பூரணமானவர் அவர். தன்னடக்க நியமங்களை கண்டிப்புடன் அனுசரித்த சைத்தன்ய மகாபிரபு கூட வணக்கத்துக்குரியதாக கொண்டாடுகின்றார். அப்படி உயர்ந்த சன்னியாசிகள் கூட இந்த கோபி லீலைய ஒரு காம உணர்வோட அவங்க பார்க்கல, பகவானுடைய லீலையாக பார்க்கின்றார். ஸ்ரீ ஈஷோபனிஷத்தும் பிரபுவை பரிசுத்தமானவர் என்று கூறுகின்றது. அபாப வித்தம், மாசறுப்பவர், மாசற்றவர் அப்படின்றத கூறுகின்றது. அவரை தொட்ட மாத்திரத்திலேயே அசுத்தமானதும் சுத்தமாகிவிடும். நம்ம பார்த்தோம், பூதனா அவங்க பூதனா இடத்துல ஒரு தாயாக அவர் அந்த பால் எடுத்ததோட தன்மை, பூதனாவோட அந்த உடல் நம்ம அந்த உடல் எரிச்சனா என்ன ஒரு நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வாசனை வந்தது அப்படின்றத நம்ம பாக்குறோம் அந்த இதுல. சோ அந்த பகவானுடைய ஸ்பரிசத்தோட மகிமை. அவரை பாவங்கள் அணுகாததையால் அவர் அபாப வித்தம், பாப வித்தம். சோ பாவங்கள் எதுவும் பகவானை அணுகாது. எப்போதாவது பாவமாக கருதப்படும் செயலில் அவர் ஈடுபட்டிருப்பதாக தோன்றினாலும் அச்செயல்கள் எல்லாம் நன்மை பயப்பவையாகவே இருக்கும். நமக்கு தோணும் அவர் என்ன இப்படி ஒரு பாவமா இருக்கே, பாவமான செயலை பண்றாரேன்னு. ஆனா அது ஒரு பூரணத்துவத்தை கொடுக்கும், அதுல ஒரு நன்மை இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லுங்க பாக்கலாம் இதுக்கு. இந்த கதை இந்த சென்டென்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க பாக்கலாம். யாராவது? ராதா மாதாஜி இருக்கீங்களா? தனலட்சுமி மாதாஜி இருக்காங்களா? இருக்கே மாதாஜி. சொல்லுங்க பாக்கலாம். இது ஒரு கதை. எப்போதாவது பாவமாக கருதப்படும் செயலில் அவர் ஈடுபட்டிருப்பதாக தோன்றினாலும் அச்செயல்கள் எல்லாம் நன்மை பயப்பவையாகவே இருக்கும். ஏனென்றால் பாவங்கள் அவரை பாதிப்பதே இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் சுத்தம், அதாவது பரிசுத்தமானவர். வெண்ணெய் திருடுறது சொல்லாமா மாதாஜி? சொல்லுங்க பிரபு. வெண்ணெய் திருடுறத சொல்லாமா? திருடுறாரு இல்லையா? வெண்ணெய் திருடுறது அது அவ்வளவு பெரிய பாவமா இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தரும் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது, இது ஏன் கிருஷ்ணருக்கு முத எடுக்கிறது ஏன் கிருஷ்ணருக்குன்னு அவங்க மனசுல நினைச்சுக்கிறாங்களாம். நினைச்சு இது ஏன் கிருஷ்ணருக்கு மத்தவங்க யாரும் எடுக்கக்கூடாதுன்னு ஒளிச்சு வைக்கிறாங்களாம். அதனால கிருஷ்ணர் போய் இதை எடுக்கிறாராம். அப்ப இவங்க அது ஒரு லீலை. நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, பக்தர்கள் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஜீவாத்மா என்ன நினைக்குதோ அதை நடத்தி விடுறாரு பகவான். சோ அது ஒரு இது. ஆனா அது பாவம் இல்ல. வேற ஏதாவது சொல்லுங்க. ஜராசந்தன் மாதாஜி அந்த பூ சிசுபாலனை கொல்வது மாதாஜி. கொல்லும் போது நம்மளுக்கு கசினே கொன்னுட்டாருன்ற ஒரு ஃபீல் வரும். பட் அவர் செய்த தப்புதான்றது அப்புறமா நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? துவாரகா போறாருல மாதாஜி, அப்போ ஒரு பொம்பளை கூனி பகவான் கிட்ட நான் உன் மேல இது ஆசைப்படுறேன்னு சொல்லி அவளுக்கு ஒரு அழகான ஒரு ரூபத்தை கொடுப்பாரு. மதுரா சாரி, துவாரகான்ட்ட சாரி மதுரா. அவரு எவ்வளவு சுத்தமானவர், அவரு பவித்திரமானவர், தூய்மையானவர், களங்கம் இல்லாதவர். அவரோட சங்கத்தினால அந்த குஹியா தூய்மையானவள் ஆனார். ஆமா, அவங்க அந்த கூனி மாதிரி இருப்பாங்க. அவங்க உடம்பு அந்த 3 வளைவுகள்ல இருக்குமா, அதனால அவங்களுக்கு பேரு குப்ஜான்னு. அங்க இருக்கவங்க எல்லாருமே அவங்களை கேவலமா இது பண்ணுவாங்க. ஆனா பகவான் அவர் என்னன்னு சொல்லி கூப்பிடுறாரு, ஓ அழகியேன்னு கூப்பிடுவாரு. அவரு எடுத்த உடனே அவர் அழகியேன்னு கூப்பிடுறாரு. அப்ப அவங்க திரும்பி பார்ப்பாங்க, யார் அது நம்மள ஃபர்ஸ்ட் டைம் அழகியேன்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு. சோ அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, அவருடைய அந்த கட்டை விரல் அப்படியே அவங்க கால்ல பட்டு
நிமிந்து பார்க்க முடியாம இருக்காங்க. சந்தனத்தை எனக்கு தேய்ச்சி விடணும்னு அவங்க தேய்ச்சி விடுறாங்க பகவானுக்கு. அதை தேய்க்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, அவங்களுடைய அந்த எங்கெல்லாம் அந்த கூண் இருக்கோ அங்க கை பட்ட உடனே அவங்க ரொம்ப ரொம்ப பெரிய அழகியா மாறிடுறாங்க அவங்க. ஓகே, வேற அது பாவமாக இருந்தாலும் அந்த இது வேற வேற ஏதாவது ஜெயத்ரதன் ஜெயத்ரதனை இது போட்டு கொண்டு வருப்பாங்க மாதாஜி. சூரியன் அந்த இது சக்கரம் போட்டு மறைச்சி வெளியில வர வச்சு அவரை கொல்ல சொல்லுவார் ஜெயத்ரதன். ஆமா, நேத்தா மாதாஜி நம்மளோட கிளாஸ்ல கேட்டோம் இல்லையா, இந்த ஒரு நல்ல நாள் குறிச்சு கொடுங்க வந்து சகாதேவன்கிட்ட வந்து கேட்பாரு இல்லையா துரியோதனன். சொல்லுங்க, அந்த கதையை சொல்லுங்க. அது இவங்க பலி கொடுக்கறதுக்கு வந்து அமாவாசை நாள குறிச்சு கொடுக்குறாரு சகாதேவன் வந்து துரியோதனனுக்கு. அத வந்துட்டு இது பண்ணணுங்கிறதுக்காக வந்துட்டு இவர் என்ன பண்றாரு, முதல் நாளே தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அப்போ சூரியனும் சந்திரனும் வந்துட்டு இவங்கிட்ட வந்து கேக்குறாங்க, என்ன நீங்க இந்த மாதிரி நாளைக்கு தானே இது வந்து நீங்க பண்றதை பார்த்து அத்தனை பேர் இன்னைக்கே தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு. இது அமாவாசைனா என்னென்ன, சூரியனும் சந்திரனும் நேர்ல சந்திக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க 2 பேரும் நேர்ல தானே சந்திச்சுட்டு இருக்கீங்க, அதனால இன்னைக்கு தான் அமாவாசைன்றாரு. எல்லாத்தையும் ஆமா, 2 பேரும் ஒரே இதுல வச்சது. ஏன்னா தர்மம் வந்து இந்த நிலைநாட்டப்படணும் இல்லையா, தர்மம் வந்து எப்பவும் நித்தியமாக இருக்கணும். சோ இது வந்து அஸ்தமனத்தை கூட அந்த மாதிரிதான் ஜெயத்ரது அர்ஜுனன் வந்து அபிமன்யு கொன்னவன நான் இன்னைக்கு சாகடிக்காம சூரிய அஸ்தமனத்துக்குள்ள சாகடிக்காட்டி நான் தீ குளிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் விடுறான். அப்ப அதனால வந்து என்ன பண்றாரு, இவர் வந்துட்டு இது சக்கராயத்தால சூரியனை மறைச்சிடாரு. சூரியன் அஸ்தமிச்சு மாறிச்சுன்னு சொல்லிட்டு வந்து இவர் தீயில எல்லாம் வளம் வந்துட்டு இருக்காரு அர்ஜுனன். டக்குன்னு வந்து நீங்க வந்து ஜெயத்ரதன் வெளியிருந்த உடனே சக்கராயத்தை வித்ரா பண்ணிட்டு பாப்பா இன்னும் சூரியன் மறையில போடு அவனை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. இது துரோணாச்சாரியோட பையன் பேரு அஸ்வத்தாமன் இறந்தார். அவரு கால் பண்ணி கொல்றாரு. அதக குஞ்சரக குஞ்சரகங்கிறது காலில் விழாம சங்கு பிடிச்சிருவாரு. யுதிஷ்டர் கிட்ட வந்து அஸ்வத்தாமா இறந்து போயிட்டான்னு சொல்லி யுதிஷ்டர் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்ப கூட அவர் என்ன பண்றாரு, யுதிஷ்டர் வந்து சொல்றாரு அஸ்வத்தாமாங்கிற யானைன்னு. அது யானைங்கும் போது ஓன்னு தாரா தப்பட்டெல்லாம் அடிச்சு அந்த யானைங்கிற சப்தமே வராத மாதிரி ஏமாத்தி விட்டுறாரு. அது ஒண்ணு பண்றாரு. அப்புறம் பீஷ்மர் கிட்ட வந்து இவரு நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சொன்னவரு ஆயுதம் எடுக்கிறாரு. ஏன் அவர் ஆயுதம் எடுக்கிறாரு அந்த இடத்துல? அந்த பீஷ்மர் வந்து பக்தர், பெரிய பக்தர். அவரு சவால் விடுறாரு, நான் வந்து இந்த கிருஷ்ணனை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்தருடைய வாக்கு வந்து பலிக்கணும்ன்றதுக்காக அவரை கொல்ற மாதிரி ஓடுறாரு. ஆனா சக்கரத்தை சுத்திட்டு ஓடுறாரு. ஆனா ஒண்ணும் பண்றது இல்ல. அதுக்குள்ள அர்ஜுன வந்து காலை பிடிச்சி ஐயோ பண்ணாத கொல்லாத அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எவ்வளவு ஒரு உயர்ந்த தன்மை பாருங்களேன். எப்படி வந்து குழந்தைகிட்ட அப்பா தோத்து போற மாதிரி அவருடைய பக்தனுக்காக அவர் சொன்ன வாக்க கூட இது பண்ணாரு. அதனாலதான் பகவத்கீதையில அர்ஜுனா நீ உறக்க சொல் அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய பக்தனுக்கு வந்து அழிவு என்பதே கிடையாது அப்படின்னு இல்லையா. நான் சொன்னா கூட என்ன வார்த்தை மாறிடும், ஆனா என் பக்தன் சொன்னா அதை நிறைவேற்றது என்னோட பெரிய இதாயிடும்ட்டு. அதனாலதான் பகவான் முக்தி கூட கொடுத்துடுறேன்ப்பா, ஆனா பக்தி கொடுக்க மாட்டேன்ப்பா, நான் கொடுத்துட்டேன்னா அவங்களுக்கு வந்து அடிமையாயிடுறேன் அப்படின்றாரு பகவான் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. இந்த குரூப்பே அமைதியா இருந்தது, எல்லாரும் ஆக்டிவ் ஆயிடுறாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பிரபு. பிரபு பேசுங்க, அடுத்து மாதாஜி சொல்லுங்க. பிரகலாத் மகாராஜ் வந்து இந்த இலை வந்து ஒட்டும் தலைப்பு அப்படின்னு சொல்லும் போது கூட வந்து பகவான் வந்து அதனாலதான் அவனு அது தலையிற மாதிரி பண்ணாரு. பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து உண்மையான பக்தர்களா இருந்தா அவங்க சொல்றத அப்படியே நிறைவேற்றுறாரு பகவான். எனக்கு அந்த கதை தெரியல, சொல்லுங்க பிரபு. பிரகலாத் மகாராஜ் வந்து அந்த உதிர்ந்த இலைய கூட இது வந்து ஒட்டும் அப்படின்னு நினைப்பாரு, அதுக்கு உயிர் கொடுக்கணும்னு நினைப்பாரு. அப்ப வந்து அது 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 ஒட்டும் அந்த செடியில மறுபடியும் ஒட்டி மறுபடியும் தலைஞ்சு துளிர ஓடும். பகவான் வந்து பகவானுடைய கருணையால ஏன்னா பக்தன் வந்து நம்புறாங்க இது கண்டிப்பா பகவான் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்பும் போது அதை வந்து உண்மையான பக்தன் சொல்லிட்டான்றதுக்காக அவர் இது பண்றாரு இல்லையா.
எவ்வளவு பெரிய ரூபமா நரசிம்ம அவதாரம் எடுத்து வர்றாரு. அவர் சொன்னார்ன்றதுக்காக அந்த குட்டி தூண்ல போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு பகவான் நரசிம்மர் இல்லையா? சோ பகவான் பக்தவச்சலன்றத நம்ம பாக்குறோம். பக்தனுக்காக என்ன வேணா பண்றாரு கிருஷ்ணர் இல்லையா? மாதாஜி என்ன சொன்னீங்க? ஹரே கிருஷ்ணா. வந்துட்டீங்களா நீலு மாதாஜி? வந்தாச்சு, நான் எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். மூளையில எல்லாம் சொல்லிதான் முடிக்கணும் கதைய. சொல்லுங்க. இன்னும் 3 நிமிஷம் இருக்கானா? 2 நிமிஷத்துல முடிச்சிருங்க. புக் வந்துரும். ஐயா, நான் ஒரு குட்டி ஒரு நிஜமா நடந்த கதை சொல்றேன். கிருஷ்ணர் காலத்துல ஒரு கேரளாவுல நிஜமாவே நடந்தது இது. அவன் ஒரு கிருஷ்ணர் பக்தர். கிருஷ்ணரோட கோவில் இருந்தது. அப்போ அவர் ஊருக்கு போக முடியா இருக்கும். தன்னோட சின்ன பையன் 5 வயசு பையனா, சின்ன வயசு பையன்தான். தினம் அம்மா சமைச்சு நைவேத்தியம் கொடுப்பா, அத பகவான் சாப்பிட சொல்லிட்டு நீ மீதிய அம்மா கிட்ட கொடு, நீ சாப்பிடுன்னு இருக்காரு. அவர் ஊருக்கு போயிட்டார். இந்த குழந்தை என்ன பண்ணுது, அம்மா நீ சாப்பாடு கொண்டு வான்னா அவ அம்மா அந்த நெய்வேத்தியம் அன்னமும் அந்த நெய்யும் கொண்டு குடுக்கறா. ரொம்ப சாதாரண இவாதான், பூஜாரி அவ குடும்பம் தான். இந்த குழந்தை என்ன பண்றது, நேரா பகவான் குருவாயூரப்பன் கிட்ட போயிட்டு என்ன சொல்றது, சாப்பிடுங்கோ, நான் நல்லா சுத்தி வந்துட்டேன், பூ போட்டுட்டேன், பூஜை பண்ணிட்டேன், நைவேத்தியம் பண்ணிட்டேன், சாப்பிடுங்கோ கிருஷ்ணா சாப்பிடுங்கோ அப்படிங்க. எப்படிப்பா விக்கிரகம் எப்படி சாப்பிடும்னு அதுக்கும் குழந்தைக்கும் தெரியல. ஏன்னா அப்பா சொல்லியிருக்காரு, சுவாமி சாப்பிட்டாட்டுதான் அவனுக்கு நீ போய் அம்மாட்ட கொடுக்கணும்னு. அப்ப கிருஷ்ணர் பாக்குறார், அவருக்கு ரொம்ப விளையாடணும்னு தோணிச்சு. வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி குழந்தையாவே அந்த பிரசாதத்தை அவர் சாப்பிட்டுட்டார், வச்ச பிரசாதத்தை. அந்த பாத்திரம் பில்குல் காலி, எம்டி. சரி, இவன் என்ன பண்றான், நேரம் கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்தா அவ அம்மா வெய்யறா. என்னடா இது, சாமி சாப்பிட சொன்னியா, என்ன பண்ணின, நீ சாப்பிட்டுட்டியா அப்படி. அம்மா நான் இல்லம்மா, நான் சாப்பிடலாமா. இரு அப்பா வரட்டும் சொல்றேன் உனக்கு, சுவாமிக்கு வச்சது நீ சாப்பிட்டுட்டேன்னு அவ அம்மாவும் தப்பா நினைச்சுக்கிறா. அப்போ அவர் அப்பா வந்துடுறார், காரியம் எல்லாம் எங்கோ போயிருந்தார். ஆனோட்டும் என்னடா பண்ணின குழந்தைன்னு ஒண்ணு. ஒண்ணும் இல்லப்பா, பகவானே சாப்பிட்டுட்டு போயிட்டார், எனக்கு அதான் தெரியும்னு. என்னடா சொன்னேன்னு அடிக்க போறார். அப்ப அந்த குழந்தை அந்த கோவில சுத்த போறது. அப்ப அவ அப்பா குச்சி எடுத்துன்னு வருவது, ஒண்ணு தம் பிள்ளையா தெரியுது, இன்னொன்னு கிருஷ்ணரா தெரியுறார். இன்னொரு ஒரு ஓட்டம் கிருஷ்ணரா தெரியாரு. அப்பா என்ன நிஜமா நடந்தது குருவாயூர், அதாவது கேரளாவுல ரொம்ப வருஷம் முன்னாடி. அப்போ அந்த காலத்துல இருக்கும், நமக்கு அது தெரியாது. எங்க காலத்துல எல்லாரும் சொல்ல அந்த மாதிரி ஒரு பக்தி இருக்கணும் பாரு. அந்த குழந்தை கூப்பிட்ட உடனே சாப்பிட்டுட்டா அப்படி. நாமெல்லாம் நைவேத்தியம்னு வைக்கிறோம், ஆனா பகவான் சாப்பிடுறது இல்லையே, அவர் எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிடுறார். அதாவது நமக்கு வேணுங்கிறது அவரே தருவார், நாம கேட்கணும்னு அவசியமே இல்லை. அப்புறம் அந்த குழந்தை தூக்கி வச்சுட்டு நிஜமா வாடான்னா, நிஜமா தான்ப்பா, என்ன மாதிரியே ஒரு பையன் சாப்பிட்டான் அப்படின்னு. அது குழந்தை, அதுக்கு என்ன தெரியும். அவ்வளவு அந்த குழந்தைக்கு பக்தி. அதுக்கு அவர் இறங்கி அந்த அத்தனையும் சாப்பிட்டுட்டு பகவான் ஆயிடுறாரு அவர். இவன் அப்பா அம்மாக்கு இல்லையா? கடைசி பேராகிராஃப் வாசிங்க இங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன்ல போட்டிருக்காரு, கடைசி பேராகிராஃப் வாசிங்க யாராவது. அடுத்த பேஜ், 60வது பேஜ்ல. எல்லா அவரை பாதிப்பதில்லை, எல்லா சூழ்நிலையிலும் அவர் சுத்தம், அதாவது பரிசுத்தமானவர். அவரை அடிக்கடி சூரியனோடு ஒப்பிடுவது தீண்டத்தகாத இடங்களையும் தீண்டி ஈரத்தை அகற்றினாலும் சூரியன் தூய்மையானதாகவே விளங்குகிறது. அது தன் மாசகற்றும் சக்தி வெறுக்கத்தக்க பொருட்களையும் சுத்தப்படுத்துகின்றது. பௌதிக பொருளான சூரியனுக்கு இவ்வளவு ஆற்றல் இருக்குமானால் எல்லாம் வல்ல இறைவனின் பரிசுத்தையும் வல்லமனையும் நம்மால் எண்ணி பார்க்க இயலாது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ பகவான் பூர்ணமானவர், சர்வ வல்லமை படைத்தவர், அச்சிந்த சக்தி, நம்மளுடைய எண்ணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம மற்ற 9வது மந்திரம் இது பண்ணலாம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சாண்டிங் அட்லீஸ்ட் 3rd லெவல் வந்துட்டோம். 3rd லெவல் முடிக்கிறதுக்குள்ள நமக்கு 8 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும் எல்லாருமே. சோ அதனால நம்ம ஒரு இனிஷியேஷன் எடுத்திருக்கோம். நம்ம இப்ப காலையில 4 ரவுண்ட்ஸ், சாயந்தரம் 4 ரவுண்ட்ஸ். யாரெல்லாம் பிஸியா ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப ஜாயின் பண்ணிக்கோங்க.
பிரபு ஓவர் டு யூ பிரபு. நீங்க ஏதோ டிஸ்கஸ் பண்ணணும் நீங்க பக்தர்கள் கிட்ட சொல்லிடுங்க. பிரபு வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது. ஃபுல்லா எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி எடுத்து போடுறது. நம்மளோட 4 குரூப்ல இருக்கவங்களுடைய டேட்டா இங்க போட்டிருக்காங்க. எத்தனை நாள் நம்ம வந்து சாண்டிங் பண்ணியிருக்கோம், எத்தனை பேருக்கு சர்டிபிகேட் கிடைச்சிருக்கு, அந்த டீடைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க வந்து பிரபுக்கு அனுப்பிச்சிருங்க. பிரபு இவங்க சத்யா பிரபுவோட இது சால்வ் ஆயிடுச்சா? சர்டிபிகேட் கிடைச்சிச்சா அவருக்கு? இல்ல மாதாஜி, அவர் சொல்லிட்டாரு. நிறைய இதுல வந்துட்டு 55 இதெல்லாம் எடுத்திருக்காரு. 80 இருந்தாதான் வந்து இது சர்டிபிகேட் ரிலீஸ் ஆகும். கரெக்ட். அப்படி இருந்ததுன்னா அடுத்த சாப்டருக்கு போகவே போகாதே பிரபு. அது என்னன்னு தெரியல, மல்டிபிள் அந்த இதுல ஏதோ எரர் இருக்கு, அடுத்த சாப்டருக்கு போயிடுது. அது வந்து மத்தவங்களுக்கு எல்லாம் இந்த இதுல வந்து என்னன்னு தெரியல. அதனால திருப்ப அட்டன் பண்ணி அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கை பார்த்து எது ரைட்டு தப்புன்னு சொல்லிட்டு பார்த்து அதை வந்து பண்ண சொல்லியிருக்கேன் நான் அவர்கிட்ட. ஓகே பிரபு. ஆனா இதை கண்டுபிடிச்சிட்டீங்களே நீங்க, அந்த அந்த இதுதான் ப்ராப்ளம். 80 இருந்தா தான் அடுத்த சாப்டருக்கே போகும். சப்போஸ் அப்படின்னா அதை பண்ணிடுங்க பிரபு. சத்யா பிரபு. ஓகே மாதாஜி, நான் பண்ணிடுறேன். நான் ஓகே. அன்னைக்கு ரொம்ப ஸ்ரத்தையா செல்லகுமார் பிரபு வந்து இது சாண்டிங் ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. நம்மளோட அந்த சாண்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லா இதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு சைட்ல நம்ம எப்படி உட்கார்றோமோ அதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட சாண்டிங். அதனால எல்லாரும் கொஞ்சம் காலையில இல்ல உங்களோட டீம் லீடருக்கே கூட சொல்லிக்கங்க, இந்த டைம்ல எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னாக்கா அந்தந்த குரூப்ல இருக்கவங்க வரைக்கும் வாட்ச் இது பண்ணி எப்படியாவது நம்ம வந்து அட்லீஸ்ட் 4 ரவுண்ட்ஸ் சஸ்டெயினா வேணும் நமக்கு ஒரு மாசம். நம்ம அடுத்து இப்ப வந்து 4th லெவல் போறதுக்குள்ளார எல்லாருமே 8 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணிருக்கணும். அதனால அந்த சாண்டிங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் நம்ம இப்ப. மத்தபடி நம்ம ரொம்ப ஸ்லோவா தான் போயிட்டு இருக்கோம். இப்ப கொஞ்சம் பிலாசபிக்கலா இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி படிக்க சரியாயிடும் நமக்கு. வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன் நானு. யாத்திரையோட இது நமக்கு வந்து டெம்பிள்ல அடிக்கடி யாத்திரையெல்லாம் அரேஞ்ச் பண்றாங்க. யாராரு பக்கத்துல இருக்கீங்களோ இல்ல போகணும்னு ஆசைப்படுறவங்க அந்த யாத்திரை இதுக்கு போலாம். சதகோட்டி நாமாவோடது லான்ச் பண்ணிருக்காங்க. சோ நீங்க சாண்டிங்கை வந்து சஸ்டெயின் பண்ணணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் இந்த 3rd சாப்டர், அந்த 3rd லெவல் முடிச்சுட்டு நம்ம 4th லெவல் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அது பிரசன்டேஷன் அதெல்லாம் பின்னாடி நம்ம பாத்துக்கலாம். பிரபு நீங்க ஏதோ சொல்லணும் நீங்களே சொல்லுங்க பிரபு, பக்தர்களுக்கு அட்ரஸ் பண்ணிடுங்க. என்ன ப்ராப்ளம் தெரியல. நான் இப்ப இந்த இது ஸ்கிரீன்ல இது எக்ஸல் ஷீட் தெரியுறதா? தெரியுதுங்க பிரபு. அதுல பாருங்க எல்லாம் கேப் நான் ஃபுல் ஸ்கிரீன் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம். தயவு செஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க சாண்டிங்கோட ரவுண்ட்ஸ் போட்டுருங்க. அது நிறைய பேர் ஷேர் பண்ணல மாதாஜி, அதான் பிரச்சனை. ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்க கொஞ்சம் உங்களோட சாண்டிங்கோட இது போட்டுருங்க எல்லாருமே. அது போல முடிஞ்ச மட்டும் காலையிலயும் சாயந்தரமும் வந்துருங்க. இன்னைக்கு சாயந்தரம் ராதா மாதாஜியோட இதுல வந்து யாருமே இல்ல. கயல்விழி மாதாஜி வந்தாங்க, அவங்களும் கொஞ்ச நேரத்துல போயிட்டாங்க. நாட் ஈவன் 10 minutes அந்த மாதிரி. சாயந்தரம் எத்தனை மணிக்கு மாதாஜி? 6 to 6:30 போட்டிருந்தாங்க பிரபு. பிரபு செல்லகுமார் பிரபு நீங்க இருக்கீங்கல்ல இந்த இதுல L3ல இருக்கீங்கல்ல பிரபு, வந்து டேக் பண்ணிருக்காங்க பாருங்க, பின் பண்ணிருக்காங்க. சோ அதுல இருந்து நீங்க காலையில லிங்க் வேணா 5 to 5:30, சாரி 5:30 to 6 o'clock, சாயந்தரம் 6 to 6:30 அந்த மாதிரி. இப்ப தெரியுதா மாதாஜி ஸ்கிரீனு? நல்லா தெரியுதுங்க பிரபு, நல்லா தெரியுது. இதுல பாருங்க எவ்வளவு இதுவா இருக்குன்னு சொல்லிட்டு, காலியா இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய லேப்ஸா இருக்குல்ல. ஆமா, இத வந்து இது பண்ண அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்ணவே இல்லை. பாருங்க எல்லாம் காலியா இருக்கு. நான் யார கேக்குறது? இல்ல ரொம்ப நம்ம இது பண்ணிக்க வேண்டாம். இப்போ போனது வரைக்கும் போகட்டும். இனிமே வந்து எல்லாரும் கரெக்டா போட்டுருவாங்க நம்புறேன். தயவு செஞ்சு எல்லாரும் சாண்டிங்கோட இதை வந்து அப்டேட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு காலியா இருக்குன்னு நீங்களே பாருங்க. எல்லாம் இந்த காலியா இருக்கிறதுல ஐ ஹேவ் நோ டேட்டா. ஓகே. பர்சன்டேஜ் கவுண்ட் இதெல்லாம் தெரியாது. இன்னும் கூட ஜூம் பண்றதா இருந்தா பண்றேன். நம்ம இந்த இது சாண்டிங் இம்ப்ரூவ் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? நீங்களே கூட ஒரு ஐடியா சொல்லுங்க, பக்தர்களே கூட சொல்லுங்க என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. யுகேந்திர பிரபுலாம் நிறைய பேர் இதுல லேப்ஸா இருக்காங்க பிரபு, அவங்க எல்லாம் எடுத்துடலாம். யுகேந்திர பிரபுலாம் இல்ல, அவங்க எல்லாம் எடுத்துடலாம். 15 பேர் தான் வர்றாங்க, அவங்க எல்லாம் நான் வந்துட்டு இது ஹைட் பண்ணிடுறேன். அவங்க வரைக்கும் வச்சுக்கலாம். இப்ப வராங்க இல்லையா சஸ்டைனா, ஒரு 15ல இருந்து 20 பேர் கிட்ட வராங்க. இந்திராணி மாதாஜி எல்லாம் இப்ப புதுசா ஜாயின் பண்ணாங்க. சோ இவங்கள இதுல இருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. ஆனா பயங்கர எக்ஸ்டென்சிவான ஒர்க் பண்ணிருக்கீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. யாரே ஏதோ சொல்றீங்க? இந்த குரூப்ல எல்லாருக்கும் போட்டிருக்கேனே பிரபுஜி ரெகுலரா. மாதாஜி நீங்க ஒரு நிமிஷம்,
நீங்க எதெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் அந்த இதுல இருக்கு. வேணா நான் உங்களுக்கு பர்சனலா அனுப்புறேன். உங்க வாட்ஸ்அப் வச்சு நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க கொடுத்த டேட்டா மொத்தம் அதுல இருக்கா இல்லையான்னு. அதான் டு தட் எக்ஸ்டென்ட் ஐ கேன் டூ. ஓகே பிரபுஜி. நான் இப்ப 2-3 நாளா தான் 3 நாளா கொடுக்கல பிரபுஜி. இன்னையோட சேர்த்து இல்ல 3 நாளா அது கொடுக்கல. நான் அதுல எதெல்லாம் காலியா இருக்கோ அது உங்க வாட்ஸ்அப்ல பாருங்க. அந்த டேட்டா இருக்காது. நான் உங்களுக்கு அனுப்புறேன் பர்சனலா, நீங்க பாத்துக்கோங்க. சரி பிரபு. சரி, இனிமே நம்ம வந்து ஒழுங்கா அதை சஸ்டெயின் நம்ம பாத்துக்கலாம். கொஞ்சம் பாத்துக்கோங்க எல்லாரும். தனம் மாதாஜிக்கு எதுனா ஹெல்ப் வேணும், வேற யாருன்னா பக்தர்கள் வரணும்னா கூட ஹெல்ப் வேணும்னா கூட, வேற யாருன்னா உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வேணும்னா கூட நீங்க சொல்லுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸா யாராவது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எப்படியாவது அந்த குரூப் வந்து மேல வரணும். அது போல ராதா மாதாஜியோட குரூப்ல இருக்கவங்க எல்லாம் தயவு செஞ்சு, நீங்க ஒருத்தர் தான் வந்திருக்கீங்க, ஏன் என்ன பிரச்சனை? காலையில நீங்க வேற டைம் உங்களுக்கு வேணுமா என்னன்னு சொல்லுங்க. சோ அதுக்கு ஏத்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இல்ல மாதாஜி காலையில ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக்சுவலி சாண்டிங்க்கு வந்துட்டு கயல்விழி மாதாஜி 2 நிமிஷம் வந்துட்டு போயிட்டாங்க. அது ஆக்சுவலி போட்டது நான் மாதாஜி குரூப்ல. உங்களுக்கு சாரி மாதாஜி. தனம் மாதாஜி போட்டீங்களா? நான் நினைச்சேன் ராதா வந்துட்டு ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வந்துட்டு போயிட்டாங்க. 4 ரவுண்ட்ஸ் நான் ஒண்டியா செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் எக்ஸிட் ஆனேன் மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. தனம் மாதாஜி குரூப்ல ரிக்வெஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மார்னிங் சாண்டிங் பொறுப்பு கொடுத்துட்டு ஈவினிங் வேற யாராவது எடுத்துக்கிறதுனா கூட எனக்கு பெட்டர் மாதாஜி. மாதாஜி இப்போ அந்த லிங்க்ல யார் வேணா ஜாயின் பண்ணலாம். தேர் இஸ் நோ ஹோஸ்ட் ஆர் சம்திங் லைக் தட். பின் பண்ணிருக்கு. ஆன் பண்ணோம்ல பிரபு. ஈவினிங்கோடது ஆன் பண்ணோம் இல்லையா? நம்ம டச் பண்ணா யார் வேணா ஜாயின் பண்ணிக்கலாம்ல மாதாஜி. இது ஹோஸ்ட் நீட் நாட் ஸ்டார்ட் த இது இல்ல. அப்படிதான் 5:30 to 6 நான் ட்ரை பண்ணேன். பிரபு யார் அது பண்றாங்களோ அவங்களே தான் அவங்க இனிஷியேட் பண்ணாதான் ஆகுதா? ஆமாங்க. ஓ ப்ளீஸ் வெயிட். இட் இஸ் பாசிபிள். பட் ஈவினிங் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. நீங்க தானே மாதாஜி ஈவினிங் வேணும்னு சொன்னீங்க, அதனால தான் நம்ம ஈவினிங் கொடுத்தோம் இல்லையா? நீங்க சஜஸ்ட் பண்ணீங்கன்னு நான் அதை ஒத்துக்கிட்டேன் மாதாஜி. பட் மார்னிங் தான் எனக்கு பெட்டர். சரி, ஈவினிங் அப்ப வேற ஐடி கிரியேட் பண்ணணும் மாதாஜி. ஈவினிங் யாரு இது பண்றாங்களோ அவங்க கொஞ்சம் இது எனக்கு கிளாஸ் இருக்கு பிரபு. இந்த மந்த் வரைக்கும் கிளாஸ் போகும். அதனால அது போல அடிக்கடி மாத்திட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு இது இல்லாம இருக்க மாதிரி இருக்கும். பண்றதா இருந்தா இப்பவே ஒரு கன்ஃபார்ம்டா ஏதாவது ஒரு இது போட்டுடலாம். சர்வா பிரபு வந்துட்டு ரெடியா இருந்தாக்கா நானும் அவரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம் மாதாஜி. ஈவினிங்ஸ் அவர் பண்ணிக்கிட்டு மார்னிங்ஸ் நான் பண்ணிக்கிறேன். இட் இஸ் டிஃபிகல்ட் ஃபார் ஹிம். அவர் ஒர்க்ல இருந்து ரிலீவ் ஆக முடியுமா என்னன்னு தெரியல. இல்ல only if he says okay. சரி, நீங்க பேசி பாருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பெர்மனண்டா ஒரு ஐடி நம்ம பண்ண முடியாதுங்களா பிரபு? கூகுள் மீட் மாதிரி ஏதாவது? அது எனக்கு ஐடியா இல்லை மாதாஜி. நான் பார்க்கணும். அது திருப்பி இது பண்ணிப்பாங்க. இப்போ ஒன்று பண்ணலாம். இப்போ இந்த மாதாஜிக்கு இவன் வந்துட்டு ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு அப்புறம் இவங்க வந்து இது பண்ணிட்டா மற்றவங்கலாம் பண்ணிட்டு இருக்கலாம். ஒன்லி திங் இஸ் ஷி ஹேஸ் டு ஸ்டார்ட் இட். அந்த டயத்தில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டா மற்றவங்க பண்ணுவாங்க. இவங்க வந்து ஷி மேபி அதை மியூட் பண்ணிட்டு அவங்க கம்முன்னு இருக்கலாம். தட் கேன் பி டன். அந்த மாதிரி பண்றீங்களா மாதாஜி? ஓகே மாதாஜி. நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இது பண்ணிடுங்க, பாத்துக்கலாம். அப்புறம் மத்தவங்க வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா இதை வந்து மீட்டிங் ஸ்டார்ட் பண்றது உங்க வேலை, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மத்தவங்க அதை வந்து பண்ணிட்டு அது ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்ச உடனே எண்ட் ஆயிடும். ஏன்னா நம்ம அடிக்கடி மாத்திரமே கன்ஃபியூஸ் ஆயிடும் பக்தர்களுக்கும். என்னுடைய மெயின் இன்டென்ஷன் என்னன்னா, if nobody is there, what is the use of doing it என்றது. இல்ல ஆக்சுவலா மத்தவங்க வராங்களே இல்லையோ, நாங்க லாஸ்ட் இதுல கிளாஸ் எல்லாம் பண்ணும்போது 8:30 நம்ம சொல்லிட்டோம். 9 o'clock தான் கிளாஸ். ஆனா 8:30க்கு வந்து நாங்க 4 பேர் இருந்தோம், 4-5 பேர் இருந்தோம். நானு, சர்வா பிரபு, சங்கரன் பிரபு, அந்த புஷ்ப மாதாஜி. பக்தர்கள் மாதிரி தான் அவங்க வந்தாங்க. மத்தவங்க வராங்களோ வரலையோ அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சாண்டிங்க. 8:30 மணிக்குன்னவங்க திடீர்னு 8:15 ஆச்சு, 8 மணிக்கெல்லாம் கூட சில சமயம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க சாண்டிங். சோ மத்தவங்க வரதுக்காக வெயிட் பண்றது இல்லை. எனிஹவ் நம்மளோட ரவுண்ட்ஸும் இருக்கு இல்லையா? 16 ரவுண்ட்ஸ் நம்ம சாண்டிங் பண்றது. அப்போ அந்த இது ஓகே அப்படின்னாக்கா அது சர்வீஸ் மாதிரி எடுத்துட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால நம்ம அந்த இது பிளாட்ஃபார்ம் ஓபன் பண்ணிடுவோம். வராங்க அப்படின்னாக்கா ஓகே, வரலனாலும் ஓகே, நம்மள அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த இது பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம பார்த்தது. மார்னிங்கே முடிஞ்சிருது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதுக்குதான் இந்த கிளாஸுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour இருந்தது நல்லா இருந்தது மாதாஜி. ஸ்பெஷலா நம்ம என்ன மாதாஜி, புஷ்பா மாதாஜி நாங்கெல்லாம் இருந்தோம். என்ன பிரச்சனைனா அதுல
எல்லா நாளும் அந்த ஸ்லாட் காலியா இருக்காது. வேற வேற ஒரு ஓகே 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 மோகன்தாஸ் பிரபு இவங்கெல்லாம் வந்து இது ஓகே எடுத்துட்டு புரிஞ்சுது. இருப்பாங்க, கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. புரிஞ்சுது. ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஓகே. ஐ இல்ல திங்க் அது மட்டும் இல்ல, புஷ்பா மாதாஜி வந்து சஸ்டெயினா வந்தாங்களா பிரபு, அவங்க யாருமே எதிர்பார்க்கல. அவங்க பன் வந்துருவாங்க, அவங்க பன் ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க இந்த சர்வீஸ் எடுத்துக்கிட்டீங்களான்னு அவங்க ஓகேன்னாங்க, அவ்வளவுதான். 8:30 மணினா 8:30 மணிக்கு வந்துருவாங்க அவங்க பாட்னு. அந்த மாதிரி இல்ல நமக்கு அதே யாராவது மாதிரி ஈவினிங் பிரபுஜி அதே மாதிரியே நம்ம இந்த ஈவினிங் 1/2 hour நம்ம வேற லிங்க்ல கூட பண்ணிக்கலாம். ஜூம் லிங்க்ல கூட பண்ணிட்டு 9 மணிக்கு இதுக்கு ஷிஃப்ட் ஆயிடலாம். that can be done. இப்ப அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கோம் அது பிரபு. பண்ணலாம் இல்லையா? இல்ல இந்த 6 to 6:30 8:30 மாத்திட்டு 9 மணிக்கு இதுக்கு ஷிஃப்ட் இல்ல பண்ணிடலாம். 6:30 ஆக்சுவலி 6:30 யாரும் வரல. இல்ல அந்த ஆக்சுவலி கூட பண்ணலாம். ஈவினிங் வந்துட்டு ஒரே ஒருத்தர் தான் ரிக்வெஸ்ட் பண்ணாங்க, பட் அவங்களுமே வரல. அதுதான் மேட்டர். அவங்களே வந்துட்டு மார்னிங்கே வந்துட சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு ஒரே வாட்டி முடிஞ்சிடும். மத்தாஜி இந்த ஈவினிங் கன்சிஸ்டன்சியே வராது மத்தாஜி. அதுக்கு தான் மார்னிங் வந்து எல்லாரும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஏன் எல்லாரும் 6 to உட்கார 6:30 வச்சு வச்சோம்னா, கயல்வெளி மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? கயல்வெளி மாதாஜி உங்களுக்காக தான் 6 to இருக்காங்க 6:30 மத்தாஜி. வச்சது. கயல்வெளி மாதாஜி இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க. நம்ம டைமிங் மாத்திக்கலாமா? எப்படி சொல்லுங்க, மாத்திக்கலாமா சார்? சொல்லுங்க டைமிங் எத்தனை மணி மாத்திக்கலாம்? மார்னிங்கே இருக்கட்டும் சார், ஈவினிங் யாரும் மார்னிங்கே பண்ணிக்கலாமா? ஓகே. அப்ப சரி மார்னிங் பிரபு, எல்லாரும் மார்னிங் புக் பண்ணிக்குவோம் நம்மளோட மாதாஜி. ஆனா லிங்க்ல நீங்க அத ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. எனிஹவ் ஈவினிங் இது பண்ணிட்டாங்க, சில சமயம் வராத பக்தர்களுக்கு அது சஸ்டெயினா இருக்கட்டும். எனக்கு இந்த கிளாஸ் முடிஞ்சிடும், செப்டம்பர்ல முடிஞ்சிடும் எங்களோட பக்தி வைபவ் கிளாஸ். அதுக்கப்புறம் ஃப்ரீயா தான் இருப்போம். ஒரு காமனான டைமிங் இது ஐடி எடுத்துக்கலாம், எதிர் கூகுள் மீட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். மத்தவங்க வராங்களோ இல்லையோ 16 ரவுண்ட் பண்றதுக்காக காலையில சாயந்தரம் லிங்க் ஓபன் பண்ணிக்கலாம். ஸோ அதுல கம்ப்ளீட்டா சர்வீஸ் எடுத்துக்கலாம். அப்ப இப்போதைக்கு இதை வச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. இந்த செப்டம்பர் மந்த் வரைக்கும் நீங்க ஆன் பண்ணி வச்சு இது பண்ணுங்க மாதாஜி. முடிஞ்சா நீங்க பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அந்த பிளாட்ஃபார்ம் ஓப்பன்ல இருக்கட்டும், வர பக்தர்கள் வரட்டும். 40 minutes தானே? ஓகேவா மாதாஜி? ஓகே ஓகே. சப்போஸ் கயல்வெளி மாதாஜி மட்டும் இல்ல, ஈவினிங் யாராருக்கெல்லாம் ஆப் இருக்கோ அவங்க வரலாம் இல்லையா? அந்த 6 to 6:30 2-3 பேர் கூட சொன்னாங்க, அவங்க மட்டும் இல்ல மத்தவங்களும் சொன்னாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அது பகவானுடைய எல்லாரும் சர்வீஸ். வந்தாங்கன்னாக்கா நம்மளுக்கு அது சந்தோஷம். ஆமா, அததான் சொல்றேன். சோ சப்போஸ் காலையில பண்ண முடியாதவங்க சாயந்தரம் பண்ணிக்கலாம். அது இன்னைக்குதான் மெசேஜ் பார்த்திருக்கோம் நம்ம. 3rd லெவல்ல பக்தர்கள் 8 ரவுண்ட்ஸ் கிட்ட வந்திருக்கணும் அப்படின்னுட்டு. அப்போ அட்லீஸ்ட் மார்னிங் 4 முடிச்சிட்டாங்க, ஃப்ரீயா இருக்காங்க ஈவினிங்னா தே கேன் ஜாயின். அதுக்கப்புறம் இது பண்ணலாம். இந்த செப்டம்பர் முடியட்டும், அதுக்கப்புறம் ஒரு காமனான ஐடி மாதாஜி கிட்ட பேசிட்டு சாண்டிங்காகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இந்த வியாழக்கிழமை அடுத்த கிளாஸ் நம்ம பாத்துக்கலாம். கிளாஸ் இப்ப வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீ தாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஜெய் கௌரி. சொல்லுங்க பிரபு, எதை சொல்ல வரீங்க? யூடியூப் லைவ் ஸ்டாப் பண்ணல. ஓகே, ஒரே தான் நம்ம இது பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களும் ஹரே கிருஷ்ணா. நீங்க பக்தி விருட்ச இது பண்ணுங்க, நாளையில இருந்து பார்க்கலாம் வியாழக்கிழமை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அந்த இது நான் நித்ய சேவா அது கொடுத்தேன் இல்லையா மாதாஜி? ஆமா, அதுக்கு நீங்க அதுக்கு எதுவுமே கேட்கல மாதாஜி. அது நான் சொல்லியிருந்தேன்ல. நான் கன்ஃபார்ம் பண்றேன் மாதாஜி, நாளைக்கு கன்ஃபார்ம் பண்றேன். எனக்கு நல்ல வேலை ஞாபகப்படுத்துறீங்க, நான் கன்ஃபார்ம் பண்றேன். நாளைக்கு உங்களுக்கு டீடைல்ஸே வரல. ஓகே ஓகே, நாளைக்கு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்றேன். உங்களோடதும் நீலு மாதாஜி கன்ஃபார்ம் பண்ண பாக்கி இருக்கு எனக்கு, நாளைக்கு நான் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி ஞாபகப்படுத்தினதுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லோருக்கும்